என் வாழ்க்கையில் ஒரே ஒரு லட்சியம் தான், என் கிளானை திரும்ப கொண்டு வரணும், அப்புறம் அந்த ஒருத்தனை கொல்லணும். சாஸ்கே, என்னாலும் நான் உன்னை ஒரோச்சிக்கு வர கூட போக விட மாட்டேன், ஏன்னா நீ என்னுடைய நண்பன். ஒட்டாகு மூக்கீஸ்ல இன்னைக்கு அடுத்த ஒரு புது எபிசோட்ல வந்திருக்கோம். யாரு எல்லாம் புதுமுகங்களா இருக்கு. யாருன்னு பாத்தீங்கன்னா நருட்டோ ஸ்பெஷல்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நருட்டோ ஸ்பெஷலை வேற மாதிரி வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான். ஸோ இவங்கலாம் வந்து நருட்டோவை தமிழ்ல டப் பண்ண டீம். ஒருத்தர் அவங்க என் பேர் அக்ஷய், நான் டப் பண்றது சாஸ்கேக்கு. தனியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா? ஏன்னா நீ பேசுறது எனக்கு பிடிக்கல. அபிஜித் 3 கேரக்டருக்கு பேசுறேன். ஷோஜி, கொனஹமரு, காரா. என்னோட பேரு காரா, டெசர்ட்ட சேர்ந்தவன். உன்னை சும்மா விட மாட்டேன் நருட்டோ. ஜோஜி அகாமேச்சி. சாய் சுஜித், நான் நருட்டோ தமிழ் தெலுங்கு ரெண்டுத்துலயும் நருட்டோ டப் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரோஷன், நெஜிக்கு பேசுறேன். இன்னொரு கேரக்டர் 2 தலை வச்சிருப்பானே சூப்பர். ஃபர்ஸ்ட் உள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அனிமேனா என்னன்னு தெரிஞ்சு உள்ள வந்தீங்களா இல்ல? ஜீரோ எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரோ, டு பி ப்ரிசைஸ் ஜீரோ எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நருட்டோ இதுக்கு முன்னாடியே சின்ன வயசுல டப் பண்ணிருக்கேன். அப்போ கோனாமருக்கு பேசினேன், அப்போ கார்ட்டூன் நெட்வொர்க்ல வந்தது. ஸோ நருட்டோன்னு ஒரு கேரக்டர் இருக்குன்னு தெரியுமே தவிர அனிமே இவ்வளவு பெரிய வேர்ல்டுன்னு இதுக்குள்ள வந்த அப்புறம் தான் தெரிஞ்சது. அதாவது இந்த 50 எபிசோடு முடிச்சு டெலிகாஸ்ட்ல ஒரு சின்ன பாஸ் விட்டாங்க சேனல். அப்போதான் யாரா பேசுறான்னு தேடி கண்டுபிடிச்சு எங்க கிட்ட வர ஆரம்பிச்சாங்க. எப்பன்னு இந்த தூக்கத்துல தண்ணியை தெளிச்சு எழுப்புற எப்படி இருக்கும் அந்த எஃபெக்ட் எங்களுக்கு லிட்டரலா. பேசிக்கா ஃபோன் பண்ணி ஹலோ சார், அதுக்கு ஐடியா இல்ல, பேசும்போது அதே கதைதான் போட்டு கதறுவாங்க. இப்போ 220 முடிச்சிட்டோமா, அடுத்து ஷிப்புடன் வருமா, சொல்லுங்க ப்ரோ அப்படி எங்களுக்கே தெரியாது. அதெல்லாம் முக்கியமான கேரக்டர், இதுக்கெல்லாம் யார் பேசுவாங்க சொல்லுங்க, இப்பவே சொல்லுங்கன்றாங்க. எப்படி நாங்க வேற வயசு அனிமே பாத்துட்டு வந்தவங்க இதுல பேசுறோமான்னு யாரா இப்பராயி சமான்னு அது எப்படி ஸ்டார்டிங் வந்து நருட்டோ தமிழ் டப் ஆகுதுன்னு தெரியும், எங்க பண்ணலாம்னு தெரியல. அப்படிதான் கேட்டு இங்க வந்து அதுக்கப்புறம் தான் வா பண்ணலாம். அதுவும் சொல்லிடுறேன், காஸ்டிங் யாருமே இந்த கேரக்டருக்கு இவங்க அந்த கேரக்டர் என்னன்னே தெரியாது. நருட்டோ தவிர மத்த எந்த கேரக்டரும் தெரியாது. சோ எல்லாருமே ரேண்டமா காஸ்டிங் பண்ணதான் உட்கார்ந்துருச்சு அப்படியே. சொல்லுங்க. சோ அந்த வாய்ஸ்க்கு ஏத்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு நம்ம போனதுல உட்கார்ந்துருச்சு. அதுல வந்து குரூப்ல டூப் இவன் தான். டப்பிங்னா என்னன்னே தெரியாது. டப்பிங் ஃபர்ஸ்ட் மெகா ப்ராஜெக்ட் நருட்டோ தான். ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட். அப்படியா? அவர் கார்ப்பரேட் எம்ப்ளாயி. சாசுக்கு எவ்வளவு கதை சோகமா இருக்கு. சோ கார்ப்பரேட்ல இருந்து ரோக் நிஞ்சா வெளிய வராரு. அனிமேட் எல்லாம் எனக்கு தெரியாது. இல்ல சாஸ்கே வெளிய சொல்லிட்டு வெளிய வருவாங்க. ஆமா. சோ அப்படி அமைஞ்சதுதான் ப்ரோ எல்லாமே. ஸ்கிரிப்டிங் மட்டும் நானும் தம்பியும் அவனும் 3 பேரும் சேர்ந்து பண்ணுவோம். எங்களுக்கு ஸ்கிரிப்டிங் மத்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணதால வெயிட்டேஜ் என்னன்னு தெரியும், பார்த்தா தெரிஞ்சிடும். சோ இது எப்படி இருக்கணும் அப்படின்னு. அகைன் ஃப்ரீயா நமக்கு அந்த எப்படி சொல்றது, இந்த 18+ கண்டென்ட் யூஸ் பண்ண முடியாது டிவி சேனல்ங்கிறதால. சோ சில விஷயங்கள் அதுக்காகவே நம்ம வந்து செக்ஸி ஜுட்சு ஜிராயா எடுத்தோட நருட்டோ அதான் ட்ரை பண்ணாங்க. ஜிராயாவ பெர்மிஷன் சொல்றாங்க அதானே. அத நாங்க வெறும் பெருசுன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். காஜி சொல்ல முடியாதுல்ல. ஷிஃப்டி என்ன ஃபர்ஸ்ட் இதுதான் சொன்னா. ஜிராயான சரி நல்ல ஒரு ஞானி போல பார்த்தா அப்படிதான் இருப்பாரு. ஆனா பண்ற வேலை ஒண்ணு கூட அப்படி இருக்காது. ஞானி. அது ஒரு எபிசோட்ல இட்டாச்சி கிசாமே வருவாங்க. வந்து வில்லேஜ்ல நருட்டோ தூக்கிட்டு போறதுக்காக வருவாங்க. ஜிராயா வந்து உள்ள எப்படி என்ட்ரி கொடுப்பாருன்னா தோல்ல ஒரு பொண்ணு. நருட்டோ கேக்குறது ஒரிஜினல்ல எப்படி இருக்கிறாரே பெருசு ட்ரைனிங் தரேன்ற போய் பொண்ணுங்க பின்னாடி நாக்க தொங்க போட்டாலும் இருக்கும். நம்ம அப்படி சொல்ல முடியாதே. டிவி சேனல் வேற வழி இல்ல இருக்கிறதுக்கு. நம்ம அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு இது மெயினா 14 டார்கெட்டுக்கு தான் இப்போ டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து சில பேர் எங்களை கழுவி ஊத்துவாங்க, ஏன் அதெல்லாம் மாத்துறீங்க அப்படின்னு. வேற என்ன பண்றது? நாங்க கிரியேட்டிவ் ஃப்ரீடம்
ஃப்ரீடம் இருந்தா அது வேற விஷயம், இல்லாத பட்சத்துல நம்ம அவங்க கேக்குறதா அவங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியும். ஆமா, நீங்களாவது ஏன் மாத்துறாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து திட்டுறாங்களேன்றீங்க. என்னால நீலாம் ஏன்டா பேசுறதுலாம் வந்து திட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்க. இத்தனைக்கும் எல்லாரும் ஃபர்ஸ்ட்ல இருந்து பேச ஆரம்பிச்சாங்க. நான் இன் பிட்வீன்ல போய் சொல்லிக்கிட்டேன். ஓகே இவ என்ன பேச போறா எதுன்னு ஒண்ணுமே தெரியாது. இதோ போனோமா பேசணுமா எப்படி பேசுவான்னு கேட்டா பேசுங்க ப்ரோ பாத்துக்கலாம், பேசுங்க ப்ரோ பாத்துக்கலாம் கரெக்டா இருக்கும் ப்ரோ. நாங்க பேச ஆரம்பிச்சா அன்னைக்கு ஒரு நாள் டெலிகாஸ்ட் ஆச்சு. உன்னை யார் ஃபர்ஸ்ட் பேச சொன்னது? உள்ளே போறது வெளியே. இதுல ஹைலைட்டட்னா ஷிக்கமாரு நெஜி ரெண்டுத்துக்குமே அவர் பேசிட்டு இருந்தாரு. லோட் ஹெவி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிரிச்சு விட்டோம் இவருக்கு. அந்த பிரிச்சு விட்டதுல நான் மாட்டிக்கிட்டேன். இவங்களை பார்த்தா யாருக்கு ஐடியாவே இல்லாம தப்பிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இப்படி ஒரு பண்ண போது சொன்ன உடனே பிளானிங் கேட்டாரு. விஜய் விஜய் பாருங்க விஜய் தமிழ்ல வர பயமா இருக்கு, எப்படி பார்க்க போறது அவனுக்கு உட்காந்து பேசுவோம். எங்களுக்கு ஐடியாவே இல்லை. இது ஒரு விஷயம் ப்ரோ, தமிழ்ல நாங்க ஆக்சுவலி எங்களுக்கு ஒரு ஜஸ்ட் அனதர் ப்ராஜெக்ட் அப்படின்னு தானே ஆரம்பிச்சது. ஆனா ஃபேன்ஸ் எல்லாரும் ஃபீட்பேக் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதுக்கேத்த மாதிரி நாங்க மாத்திக்கிட்டோம் நிறைய விஷயங்கள். ஆமா, சோ அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வாய்ஸ்க்கு இது செட் ஆகல அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அந்த கேரக்டருக்கு வேற வாய்ஸ் மாத்திருக்கோம். கூட கொடுக்குறாங்க. கூட சொல்லுவாங்க இப்படி பேசுங்க இப்படி பேசுங்க இப்படி பேசுங்க இந்த சொல்லுவாங்க. ஆமா சும்மா இருப்பாங்க காலகாலமா நீங்க உட்கார்ந்து பாத்துருப்பாங்க. யாரா அவங்க ஜாப்பனீஸ் பார்த்துட்டு இங்கிலீஷ்க்கு சஜஷன் கொடுத்தவங்க. இங்கிலீஷே வந்து எனக்கு இங்கிலீஷ் செட்டே ஆகல. ஜாப்பனீஸ் பாக்குறவங்க யாருக்கும் இங்கிலீஷ் பெருசா பிடிக்காது. அவங்க வாய்ஸ் எல்லாம் நமக்கு பிறக்கணும். எப்படிதான் ஸ்டார்ட் பண்ணதும் இங்கிலீஷ்ல தான். கார்ட்டூன் நெட்வொர்க்ல நருட்டோ போட ஆரம்பிச்சது அப்ப இங்கிலீஷ்ல தான் போட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அந்த இதுல பார்க்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தேடி கண்டினியூ பண்ணி கதையை கண்டினியூ பண்ணணும்னு சொல்லி தனியா பார்க்க ஆரம்பிச்சப்போ ஜாப்பனீஸ்ல தான் கிடைச்சது. ஜாப்பனீஸ்ல பார்க்க ஆரம்பிச்சேன். நீங்களா வாரம் பார்த்த கேஸ்ல வார எபிசோடு வெயிட் பண்ணி பார்ப்பேன். செம்மையா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா திடீர்னு ஒரு ஃபில்லர் ஆர்க்க இறக்குவானுங்க இந்த வாரம். அது அடுத்த வாரம் போயிட்டே இருக்கும் ஃபில்லர் எபிசோட். ஃபில்லர் உங்களுக்கு தெரியாது தெரியாம எல்லாத்தையும் பார்த்துட்டு. ஆனா ப்ரோ ஒண்ணு ஃபில்லர்னு அதாவது எங்களுக்கு தெரியாதுல்ல அது ஃபில்லர்ஸ்னு. ஆமா ஒண்ணுமே தெரியாது. சோ அந்த ஃபில்லர் எபிசோட்ஸ்லயுமே கேரக்டருக்கு வெயிட்டேஜ் வச்சிருப்பானுங்க. சும்மா கிடையாது, அந்த விஷயத்துல எல்லாத்துக்குமே ஒரு டெப்த் இருக்கும். அள வச்சிருவாங்க அதுல கூட. ஃபில்லர்லயே பெஸ்ட் ஃபில்லர் என்னைய கேட்டா ஒண்ணு இருக்கு. நருட்டோ வந்து வீட்டுல தனியா அவனே ஷேடோ க்ளோன்ஸ் வச்சு போட்டுட்டு உட்காந்து கார்ட்ஸ் விளையாடிட்டு இருப்பான் அவனோட க்ளோன்ஸ் கூட. அது வந்து விண்டோல இருந்து ராக்ல எட்டி பார்த்துட்டு ஐயோ நருட்டோ ரொம்ப தனியா இருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு வந்து இது பண்ண வைப்பான். இப்படிதான் சோகமாக்கிறாங்க. போய்கிட்டு இருந்தது அடிக்கடியா போகும். திடீர்னு கண்ணுல இருந்து தண்ணீர் வந்துடும். சின்ன வயசுல தனியா இருக்கும். அது எல்லாத்தையும் கொண்டு வந்துருவோம் அந்த கதையை. ஃப்ளூட்னாலே கண்ணுல தண்ணி தான். டெப்த் மட்டும் இவ்வளவு இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. நாங்க ஒர்க் பண்ற ஆரம்பிக்கிறப்ப எங்களுக்கு இவ்வளவு டெப்த் இருக்கும் தெரியாது, இவ்வளவு ஃபேன்ஸ் இருப்பாங்கன்னு சத்தியமா தெரியாது. சேனலை தாண்டி ஃபேன்ஸ் கழுவி ஊத்துவாங்க நாங்க எதிர்பார்த்தோம். இதை இப்படி பண்ணுங்க அதை அப்படி பண்ணுங்க இதுக்கு இவரை போடுங்க. சொல்ல போனா எங்களுக்கு இதுக்கு குவாலிட்டி கண்ட்ரோல் வந்து ஃபேன்ஸ் நாங்க அதனாலேயே வந்து அவங்க என்ன சஜஸ்ட் பண்றாங்களோ எங்களால முடிஞ்சதை மேக்ஸிமம் நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறோம். அதுல அதுக்கு இன்னும் வருத்தப்படுறது எல்லாருமே என்னன்னா அந்த செக்ஸி ஜூட்ஸு ஏன் செக்ஸி ஜூட்ஸுவா நீங்க யூஸ் பண்ணாத நாங்க பண்ண முடியாது காரணம் இருக்கு புரிஞ்சுக்கங்க. கோடி ரூபாய் கொடுத்தாலும் சில விஷயங்கள் நாங்க செய்ய மாட்டோம். இந்த ப்ராஜெக்ட்ல உங்களுக்கு சேலஞ்சஸ்னு எது ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா? சேலஞ்சஸ் அப்படின்னா ஒண்ணு ப்ரோ, அதான் அடுத்து என்ன கேரக்டர் வருதுன்னு தெரியாது, வரவன் எவன் இம்பார்ட்டன்ட்னு தெரியாது. நருட்டோனா என்னன்னு தெரியாது. நருட்டோ இருக்கான், சாஸ்கே இருக்கான், சாக்குரா இதெல்லாம் மெயின் தெரிஞ்சிருச்சு. இப்ப அடுத்து நான் ஒரு 50வது எபிசோட்ல ஒரு கேரக்டர் திடீர்னு வருவான், ஐயோ இவன் அடுத்து எத்தனை எபிசோடு வருவான்னு தெரியாது, இவனுக்கு யார போடுறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வரும். நம்ம பொசுக்குன்னு பக்கத்துல சரிப்பா நீ தான் இருக்கே இதை பேசி விட்டுருவோம், அவன் கண்டினியூஸா வர ஆரம்பிப்பான். அப்படிதான் அவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்பிளிட் ஆகி இப்போ மாத்தி மாத்தி ஓடிக்கிட்டு இருக்கிறது. அப்படிதான் 3 கேரக்டருக்கு பேசுறேன். ஃபர்ஸ்ட் எபிசோட் வருவான், ஓகே இவனுக்கு நீ பேசிரு. அதுக்கப்புறம் அந்த சோஜி இன்னொருத்தன் புதுசா வந்திருக்கான், சரி இவனுக்கு பேசு. காரா வந்து பேசவே இல்லை ஃபர்ஸ்ட் எபிசோடு, சரி ஓகே இவன் பேசவே இல்லை, சும்மா ஒரு எஃபெக்ட் மட்டும் கொடுத்துருங்க ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தா அவன் தான் மெயின் வில்லன், கேவலம் வருதும் இன்னும் பயங்கரமா இருக்கின்ற மாதிரி காட்டுறதும். ஹைலைட் என்னன்னா இவன் வந்து ஒரோச்சிமாருக்கு பேசணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான், பார்த்துட்டு ஸ்கிரிப்டிங் பண்ணும்போது மிஸ் ஆயிடுச்சு. நான் தான் பண்ணுவேன் அதுக்கு அப்படின்னா அப்புறம் ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து வேற ஆளை போட்டு ரொம்ப கஷ்டமான வயசு, ரொம்ப கஷ்டமான வயசு. காராவும் அதே மாதிரிதான். காரா வந்து அடி வயித்துல வந்து பேசணும், இவன் டப் பண்ணும் போது பாக்கணும், முடியலண்ணா விட்டுருங்க அப்படிமா. தண்ணி பாட்டில் பக்கத்திலே வச்சு கத்திக்கிட்டே இருக்க வேண்டியது. தெரியாம கம்மிட் ஆயிட்ட போல.
இதுல ஹைலைட் சோஜி காரா ஒரே எபிசோட்ல வருவானுங்க அப்பப்ப சிக்கிரமா இவனுக்கு மாத்து இவனுக்கு இப்படி போடு அதுல மாட்டினவர் தான் இவரும் அதனால மாறிச்சு. ககாஷிக்கு யார் வாய்ஸ் கொடுக்குறது? கணேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து இன்டர்வியூக்கு அவர் வாய்ஸ் அப்படியே டெப்த் அப்படி இருக்கும், கண்ணீருன்னு இருக்கும். அவரு நியூஸ் ரீடரோ சம்திங் அந்த இது மாதிரி பண்ணிட்டு அந்த டோன் கரெக்டா மேட்ச் ஆச்சுன்றதுனால சரி ஓகே அவர் போட்டுடலாம் அப்படின்னு. இது எப்படின்னா ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சது சொல்றேன், நிறைய பேருக்கு அது என்ன ப்ராசஸ்னு தெரியாது. பெயிண்ட் சீன்ஸ் ஒரு எபிசோடு கொடுத்துருவாங்க, கொடுத்து சாம்பிள் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. சாம்பிள்ல இருக்கிற எல்லா கேரக்டருக்கும் ஒவ்வொருத்தர் பேசி கொடுத்துருவோம், அனுப்பிடுவோம். ஸ்கிரிப்டிங் பார்ப்பாங்க, குவாலிட்டி எப்படி இருக்குன்னு, வாய்ஸஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. ஓகே ஒட்டிடுச்சுன்னா ஓகே உங்களுக்கு அலாகேட் பண்ணிடுங்க இந்த ப்ராஜெக்ட்னு கொடுத்துருவாங்க. அப்படி வந்ததுதான் இது. சூப்பர். இதுல தெலுங்கு வந்து எனக்கு அடிஷனல், தமிழ் கத்திட்டு மறுபடியும் தெலுங்குல வேற போய் கத்தணும். நான் தெலுங்கு டப்பிங் ஃபுல்லா ஹைதராபாத்ல போகுது, நருட்டோக்கு மட்டும் நான் இங்க இருந்து பேசிட்டு இருக்கேன். ஓ ரைட் ரைட். அதுக்கு எப்படி இருக்கு அங்க ஃபேன்ஸ் எப்படி இருக்கு ஆந்திரா சைடுலாம்? இருக்காங்க, இப்பதான் தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க எத்தனை பேர் இருக்காங்க யாருக்கானே தெரியல. ஆல்ரெடி இப்பதான் இங்க தமிழ்ல கழுவி ஊத்தி இருக்காங்க, அடுத்து தெலுங்குல ஆரம்பிச்சிருக்காங்க. இல்ல ஹைலைட் நருட்டோ உசுமாக்கின்னு ஒரு பேஜ் ஃபாலோ ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நானே அவனும் பையன் தான் பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தா ஒரு பொண்ணு மேனேஜ் பண்ணிட்டு இருக்கா அந்த ப்ராஜெக்ட. அது 2 நாள் முன்னாடி தான் எனக்கு தெரியும். நான் கிட்டம்மா நீ பொண்ணாமா அப்படின்னு, உங்களுக்கு தான் ப்ரோ லேட்டு, மத்த எல்லாருக்கும் தெரியும் அந்த பொண்ணு. நீங்க நருட்டோ இது மேனேஜ் பண்றது பொண்ணுன்னு சொன்னோடனே மெயினா இப்போ ஜாப்பனீஸ்ல வாய்ஸ் ஆக்டரே ஒரு லேடி தான். ஆமா ஆமா, அது எனக்கு தெரியாது. இங்கிலீஷ்க்கும் லேடி தான் பேசுறாங்க அவங்க. இங்கிலீஷ்க்கும் லேடி அது தெரியாது எனக்கு. பட் எனக்கு ஜாப்பனீஸ்ல மெயின் கேரக்டர்ஸ், அதாவது நருட்டோ லூஃபி கோகு எல்லாருக்குமே அவங்க ஜப்பான்ல 60-70 இயர்ஸ் ஓல்டு நினைக்கிறேன் அவங்க எல்லாம் பேசுறாங்க. சம்பந்தமே இருக்காது அவங்க பேசுறதுக்கும் அந்த கேரக்டருக்கும். அவங்க கேஸ்டிங் பையனா பொண்ணு கேஸ்ட் பண்ணி வீடியோவே அப்படிதான் இருக்கும் மேக்கிங் வீடியோ. பட் ஆனா சீரியஸ்னஸ் வந்து ஃபேன்ஸோட ஃபாலோ அப் அப்புறமா புரிஞ்சது ப்ரோ. சோ அதுக்கப்புறம் நாங்களும் ஓகே அனிமே அதுக்கான எக்ஸ்பெக்ட் பண்ணோம் இல்லையா, அதுக்காகவே. அது எப்படி இது வராங்க, நாங்க இது நீங்க தான் பண்றீங்கன்னு எப்படி கண்டுபிடிச்சு வந்தாங்க? ஒரு சின்ன ஸ்லீப்பர்ஸ் 11ஆவது லீக் பண்றதுதான். இப்ப என்கிட்ட கேட்பாங்க இந்த கேரக்டருக்கு யாருன்னு, எல்லாரையும் நாங்க ஒத்து விட்டுருவேன். ஸ்லீப்பர்ஸ்லயே வந்தா இன்ஸ்டாகிராம் தான் ப்ரோ ஃபுல்லா. இன்ஸ்டால ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ், சும்மாவே சொல்லக்கூடாது. பொறுமையா டிவில டெலிகாஸ்ட் டைமுக்கு வெயிட் பண்ணி பாக்குறாங்கிறது பெரிய விஷயம். விளம்பரத்துக்கு நடுவில் நம்ம ஆளுங்கெல்லாம் உட்கார்ந்து ஒண்ணு பாக்குறது வந்து இட்ஸ் அ ரேரிட்டி. அதெல்லாம் அதே மாதிரி மெயின் பாத்தீங்கன்னா டயர் 2-3 சிட்டிஸ் டவுன்ஸ், அங்க இருக்கிறவங்க நிறைய பேர் இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்ல வேணும், எங்க லாங்குவேஜ்ல வேணும் அப்படின்னு. நிறைய பேர் சொன்னாங்க இங்கிலீஷ்ல பார்க்க ட்ரை பண்ணேன் ப்ரோ, ஒரு ஸ்டேஜுக்கு மேல புரியல, நான் தமிழுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப ஷிப்புடனுக்கு அந்த மாதிரி தான் வருது, தமிழுக்காக வெயிட் பண்றோம். உங்களுடைய அனுபவம் இது பிரச்சனை எங்களுக்கு புரியுது, ஆனா எங்க பிரச்சனையும் அதேதான், எங்களுக்கு எப்போ வரும் தெரியாது. அதுதான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஷிப்புடன்னா பயங்கர சீரியஸா இருக்குமே, அது டோனே மாறிடும் உங்களுக்கு. ஜாலியா இவனே காண போயிடுவாங்க. இதுல நிறைய ஃபன் பார்ட் இருக்கும், அது போக போக கொஞ்சம் சீரியஸ் ஆயிடும். கட்சிக்கெல்லாம் வருவானுங்க, அதுக்கெல்லாம் டப்பிங் பண்ணீங்கன்னா முடிஞ்சது. இல்ல அது பெயின் ஒரு வகை பேர் சொல்லிடுறேன். பெயின் பேசுறவன் வாழ்க்கையை கடினமாக்கிக்க, இல்லன்னா மொத்தமா காலி. பேசும்போதே நீ அழுவ. இவன் கதை இவ்வளவு சொல்ல. அவர் பேர் ராகுல், பேரை சொல்லியே சொல்லிடுங்க. ராகுல் பேசிட்டு இருக்காரு. முடிஞ்சீங்க ஃபேன்ஸ் கிட்ட. இதுவே வந்து ஃபேன்ஸ் சொன்ன சஜஷன் தான். அகாட்சுகி கேங்க்கு வந்து எல்லாமே வெயிட்டான வாய்ஸ் மட்டும் தான் இருக்கணும் அப்படின்னாங்க. சரி அந்த மாதிரி யாரெல்லாம் இருக்காங்களோ புடிச்சு போட்டாச்சு. யாருக்குமே இது எப்படி இருக்கும் அடுத்து என்ன வரும்னு சொல்லல, பேச வச்சாச்சு. இனிமே நீதான் பேசி ஆகணும், மாத்த முடியாது. இதுக்கு லாஸ்ட் வரைக்கும் பயங்கர சைக்கோவா இருப்பாருங்க. இன்னில இருந்து நீ டேவிட் இல்ல டிராவிட். சோ அந்த அகாட்சுகி கேங்க்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம் இப்பவே. சோ இதெல்லாமே இவங்க சொன்னதை வச்சுதான் ஓகே. அடுத்து இதெல்லாம் பெருசா இன்ஃபேக்ட் சொல்லணும்னா இட்டாச்சியும் அந்த இட்டாச்சி கூட வருவானே, அவன் பேர் என்ன, கிசாமே. இவங்க 2 பேரும் யாரா எதுக்குடா வராங்க ஒன்னும் புரியலையே அப்படின்றது நானே டென்ஷன் ஆனச்சு. இட்டாச்சி கூட தெரியாம நீ இந்த வர்க்கம் பண்ணிருக்கியா? அப்புறமா அது பெரிய தலை. நான் முறை கேட்டேன் யாருங்க எவன்ட்ட என்ன கேட்டீங்க, ஏன் கோபப்படுற
ஆச்சு தெரியாது அவங்களுக்கு, உண்மையிலே பாக்கலையா தெரியாது. பயங்கர வில்லனா இருந்து எண்டுல சரி பயங்கர இந்த டிராமாவான சீனுக்குள்ள இந்த கண்ணு கலக்கின மொமெண்ட்லாம் ஆயிருக்கா? நிறைய நம்ம நினைச்சுப்போம் செத்துட்டான் ஏன்னா அவனை கொன்னீங்க இந்த மாதிரி. உண்மையை சொல்லணும்னா இனிஷியல் நருட்டோவை விட ஷிப்புடன்ல தான் இந்த மாதிரி லைனா வைப்பாங்க. கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணி கொஞ்சம் டைம் குடுறா முடிச்சுக்கிறேன்ற மாதிரிலாம் இருக்காது. காலி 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 அவ்வளவுதான். ஸ்பாயிலர் சொல்றதுக்குனே உட்காந்துருப்பாங்க பார்க்கும்போது அவன் எங்க இருப்பான்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு. எமோஷன் கனெக்ட் தான் மெயின் ஆர்க்குனா சாஸ்கே ரிட்ரீவல் ஆர்க்கு தான். அவனை காப்பாத்த போகும்போது அந்த பேட்டில்லாம் சும்மா தெரிக்க பசங்க பெரிய ஆளுங்களா மாறுற அந்த ஒரு ஆர்க்கு. அந்த ஷிகமாருக்கே ஒரு சேஞ்ச் ஓவர் ஆகும். அது வரைக்கும் வந்து அவன் வந்து சும்மா இது பண்ணிட்டு இருக்கான். சூனியன் ஆயிருக்கேன் நான் உட்கார்ந்து எல்லாரையும் போய் கூப்பிட்டு வரேன். சாஸ்கே ஒண்ணு எனக்கு ஃப்ரெண்ட் எல்லாம் கிடையாது, ஆனா போறேன் அப்படின்னு வாய்ஸ் கொஞ்சம் அது மாத்திக்கலாம். இது வரும்போது சுப்ரன் வரும்போது அது எப்படி ஏஜ் மெச்சூரிட்டி வந்து இல்ல இப்ப ஆக்சுவலி நான் வந்து தின் பண்ணி பேசிட்டு இருக்கேன். சோ நான் கம்ப்ளீட்டா தின் பண்ணி பேசிட்டு இருக்கேன். அப்போ வரும்போது நார்மல் டோன்ல பேசிடுவேன், அவ்வளவுதான். வேலை முடிஞ்சு போச்சு. ஆமா, ஏன்னா கத்துறதெல்லாம் வந்து ஆமா அதுதான் கேட்கலான்னு இருந்தேன். இந்த அனிமில ஜாப்பனீஸ்ல சவுண்டாவே இருப்பாங்க எல்லாருமே. நான் அந்த பிளாக் க்ளோவர்னு ஒரு அனிமி ஹெட்போன்ல பாத்து காப்பி தானே. ஆமா ஒரு 3 எபிசோட்ல வச்சுட்டேன் பையங்குது காது கம்ப்ளீட் கத்திக்கிட்டே இருக்கான் அவன். நார்மலா கத்துறான், அது எடுங்க தண்ணி எடுங்க அப்படின்றான். நான் பாக்கலங்க இவ்வளவு சவுண்ட் இருக்கு அடைஞ்சிங்க மெதுவா பேசுவானுங்க. சாஸ்கே ரிட்ரீவலா இருக்குல்ல அப்படிதான், ஒண்ணுமே இருக்காது, சைலண்டா போயிட்டு இருக்கும். சாஸ்கே அப்படின்னு அமைதியா இருந்தாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிருக்கும். இல்ல சும்மா போயிட்டு இருப்பான், கத்தியே கூப்பிட்டுருவான். அவசரம் கொடுங்க. பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் அவனை கண்ட்ரோல் பண்றதெல்லாம் ஹைலைட்டா இருக்கும். அந்த ஃபாக்ஸுக்கு யார் பேசுறா? அந்த 9 டைல்டு ஃபாக்ஸ் துரைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசுறாரு. அதெல்லாம் பயங்கர பேசா இருக்கு. இதுல என்னன்னா ஹொகாகே 3க்கு துரை, 9 டைல் ஃபாக்ஸுக்கு துரை. எல்லாருமே என்னன்னா as it is பட்ஜெட்ஸ் கன்சர்ன் தானே, எல்லாத்துக்குமே ஒரு கேரக்டர் போட முடியும், ஒரு ஆர்டிஸ்ட் போட முடியும், வர காசுக்கு தானே வேலை செய்ய முடியும் நம்மளும். சோ அதனால ரொட்டேஷன்ல வச்சு இருக்கிற ரிசோர்ஸை வச்சு தான் நம்ம பண்ண முடியும். நிறைய பேர் சொன்னாங்க ரிப்பீட்டட் வாய்ஸ் கேக்குது, ரிப்பீட்டட் வாய்ஸ் கேக்குது, ரிப்பீட்டட் வாய்ஸ் வருது. இருக்கிற பிரச்சனை வேற வழி இல்ல. உங்களுக்கு வேற ஏதாவது அனிமே நீங்க டப் பண்ணிருக்கீங்க, பண்ற மாதிரி ஐடியா இருக்கா? இது வரைக்கும் பண்ணதில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட். இதுக்கு அடுத்து பண்ணணும் அப்படின்னா ஒன் பீஸ் கிடைச்சா வச்சு செய்யணும் அப்படின்னு ஒரு டெசிஷன்ல இருக்கும். அதுக்குள்ள நான் 40-50 இல்ல இங்க இருக்கிற அனிமே மார்க்கெட் புரிஞ்சு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். பிரெயின் வாஷ் பண்ணி ஆர்டர் எல்லாம் எடுங்க. உங்களுக்கு இப்பவே தெரிஞ்சுக்கணும் நருட்டோக்கு எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு. இன்னும் நிறைய அனிமே இருக்கு, நல்லா ஜாலியா ஃபன் பண்ணலாம் அவங்கள. ஒன் பீஸ் நேத்துக்கு ட்ரெய்லர் இருக்கு, ஒரு ரிவ்யூ ஒன்னு போட்டோம், அல்லது வியூஸ் கமெண்ட்ல அழுவுறானுங்க. கமெண்ட்ல மெரியோட ஃபேஸ் டெவில் மாதிரி இருக்கு. என்னது மெரிய பார்த்துட்டு எனக்கு யாரு மெரின்னு தெரியல. ஆனா நான் வீடியோ பேசுவேன், ஒரு ஓனரா இருந்துகிட்டு நான் எவ்வளவு தெரியுமா மேட்ச் பண்றேன். ஃபார்முலா 1 பேசுவேன், அனிமி பேசுவேன், ஃபுட்பால் பேசுவேன், ஒண்ணும் தெரியாது. சீமான் அந்த மாதிரி. அப்படிதான் நாங்களும் இதை ஆரம்பிச்சோம். நான் இப்போ வரைக்கும் அதான் பண்ணிட்டு நான் நினைச்சேன்னா யாரோ ஒரு இது மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆர்டர் எடுத்து பேசுறாங்க நருட்டோ, அவங்கள கூப்பிட்டு நிறைய கேள்வி கேட்போம். இல்ல இதுல ஹைலைட் என்னன்னா, நீங்க என்ன டப் பண்றீங்க, ஃபேன் டப் பாருங்க அப்படின்னு வீட்டுல மைக் வச்சு பேசுறது ஈஸி இல்லன்னு சொல்லல. ஆனா எங்க நிலைமையும் புரிஞ்சுக்கோங்க, அது நல்லா இருக்கு, அதையும் நாங்க இல்லன்னு சொல்லல. ஆனா அதையும் இங்க எக்ஸ்பெக்ட் பண்றது கஷ்டம். ஏன்னா அவங்க ஒரு கேரக்டருக்கு ஒரு சீனுக்கு பேசிட்டு போயிடுவாங்க. நிறைய கன்ஸ்ட்ரைன்ஸ் இருக்குல்ல. ஆமா, ஸ்டுடியோ இது பண்றது, கமர்ஷியலா போகணும்ன்றது, நீங்க சொல்ற மாதிரி ஏஜ் இன்னொரு சேனல் அப்ரூவல் ஒன்னு இருக்கு. சோ அவங்க கிட்ட இருந்து தான் நம்ம எதுவுமே வாங்கணும். அவங்க இது வேண்டாம்னா வேண்டாம், நம்ம அதை தாண்டி ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படியே இல்லைன்னா அவங்க கட் பண்ணிட்டு போயிடுவாங்க ஈஸியா. சோ அத நாம ஒண்ணும் தடுக்க முடியாது. இல்ல வாய்ஸ் கேக்குறதே எனக்கு கிடையாது. அனிமி பேசி பேசி இல்ல கேக்குறது. பேசிக்கா நான் வந்து சின்ன வயசுல இருந்தே கார்ட்டூன் மட்டும் தான் மேஜர். கார்ட்டூன் நெட்வொர்க் எல்லாம் டிஸ்னி கார்ட்டூன் ப்ராஜெக்ட்ஸ் மட்டும் தான் நான் சூஸ் பண்ணியே எடுப்பேன். சூப்பர் சூப்பர். அமைஞ்சதும் அப்படிதான் அமைஞ்சிருக்கு எல்லாமே. நான் இந்த தியேட்டர் படம் பேசணும் அதெல்லாம் ட்ரை பண்ணவே கிடையாது. கார்ட்டூன் நெட்வொர்க்லாம் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது ஷுரிகேன் ஸ்கூல், உங்களுக்கு ஐடியா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் அனிமே கண்டென்ட்ல வர்றதுதான். ஷுரிகேன் ஸ்கூல் தான் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட். அதுக்கப்புறம் ரிச்சில ரிச்சிக்கு பேசியிருக்கேன் கார்ட்டூன் நெட்வொர்க். இவன் வந்து ஃபைண்டிங் நீமோல நீமோக்கி வந்தான், தமிழ் தெலுங்கு. சூப்பர் ப்ராஜெக்ட் என்னோடது ஃபைண்டிங் நீமோ தான். சுமார் 17 வருடங்களாக பயணித்துக் கொண்டு இப்போதான் வந்து ஃபேமஸ் ஆயிருக்கும். ஆமா, அவர் வாய்ஸ்லயே தெரியுது அவரு
டப் பண்ணி அந்த ஒரு இது எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பயங்கர ஷாக்கா இருக்கும். இவ்வளவு வருஷம் பேசணும் அனிமி பேசுறேன் இவ்வளவு பாசமா இருக்கு. அதேதான் கதற கத்திக்க ஒரு பேர் ரொம்ப பயமா இருக்கு, இதெல்லாம் ஏத்துக்கலாமா வேணாமா? எப்ப வருதோ ஏத்துக்குங்க. அன்எக்ஸ்பெக்டட் தான் பூராவுமே, லிட்டரலி அன்எக்ஸ்பெக்டட் எல்லாமே. எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவங்ககிட்ட இந்த மாதிரி அனிமே பார்த்த ரொம்ப சீரியஸான ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க கிட்ட சும்மா இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கு பண்ண போறோம் அப்படின்னா எங்களை உட்கார வச்சு ஒரு 2 மணி நேரம் பேசுவாங்க, ஒரு 3 மணி நேரம் பேசுவாங்க. எங்களுக்கு ஒண்ணுமே புரியாது, எதுக்கு இவ்வளவு பேசுறேன். அப்புறம் தான் பாக்கும்போது ஓஹோ இத பத்தி தான் அவன் பேசியிருக்கான். நீ பேசுறியா நீ பேசுறியா எவ்வளவு வேலை தெரியுமா நீ பண்ற. இன்னைக்கு கூட ஒரு மெசேஜ் ஸ்ரீலங்கால இருந்து ஒருத்தர் பார்த்துட்டு தமிழ்ல பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன் பிரதர், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே பார்டர் தாண்டி போயிட்டு இவங்க வேற என்ன அனிமி இவங்க பேசினா நல்லா இருக்குன்றீங்க? ஒன் பீஸ் இல்லாம எடுத்து தமிழ்ல பண்ணுங்க, இப்ப நம்ம பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருவோம். ஒன் பீஸ் ஆல்ரெடி இருந்துச்சு தவிர இல்லனா தான் ஆச்சரியம் நீங்க சொல்லலாம். இல்ல ஏன்னா நான் இப்போ பாத்துட்டு இருக்கிற வந்து மான்ஸ்டர் பாத்துட்டு இருக்கேன். மான்ஸ்டர் வந்து ரொம்ப ஒரு டீப்பா சைக்கலாஜிக்கல் இம்பாக்ட் கொடுக்குற மாதிரி ஒரு இது. அது வந்து இமோஷனலா மட்டும்தான், ஃபன் எலிமெண்ட்ஸே அவ்வளவு கடையா சீரியஸ். நான் பார்த்த முதல் அனிமி இவ்வளவு சீரியஸா இருக்கு, நான் அங்கே பார்த்த படம் மாதிரி இருக்கு. அந்த இதுக்கு நம்ம ஊர்ல மான்ஸ்டர்லாம் ஹிட் நீங்க தமிழ்ல பண்ணீங்கன்னா செம்ம கதை, நிறைய பேர் மாட்டுவாங்க. யார் எதை அப்ரோச் பண்றதுன்னு தெரியாதுடா. இப்ப இதெல்லாம் நமக்கு சேனல் எடுத்து நமக்கு கொடுத்துட்டாங்க, பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கிட்ட ரைட்ஸ் இருக்கும்ல. சோ நாங்க என்ன நினைச்சிட்டு இருந்தோம், இவங்க நருட்டோன்றாங்க நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கே, இது நெட்ஃபிளிக்ஸுக்கா எதுக்குன்னா எங்களுக்கு முதல்ல தெரியாது. அப்புறமா சோனி ஏன்னு தெரிய வந்தது. ஆனா இத நெட்ஃபிளிக்ஸ்ல பண்ண முடிஞ்சா உங்களுக்கு அந்த 18+ ஃப்ரீடம் கிடைக்கும். இப்போ வரைக்கும் ரைட்டர்ஸ் ஆக்சுவலா நருட்டோ பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலா குட்டா தான் போயிட்டு இருக்கு ரைட்டிங் பொறுத்த வரைக்குமே. ஆனா இன்னமும் அதை கலாய்க்கிற ரீசன் பாத்தீங்கன்னா, நம்ம சூப்பரான டயலாக போட்டா கூட சேனல் இல்ல வேணாம் மாத்திருங்கன்னும் போது வேற மாதிரி டயலாக போட வேண்டியது. யாருக்காக டார்கெட் ஆடியன்ஸ் சிம்பிளிஃபை பண்ண வேண்டியதா இருக்கு. அது ஃபேன்ஸுக்கு பிடிக்கல. ஆமா, அதுக்கு வந்து திட்டுவாங்க. இவங்க சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு பிடிச்சிருக்கு அனிமி ஃபேன்ஸ். சில பேர் கன்ஸ்ட்ரக்டிவா சொல்லுவாங்க, சில பேர் எடுத்த உடனே என்ன டயலாக் இது. நம்ம சென்சார் போர்டுக்கெல்லாம் இன்னும் விலங்குல எல்லாம் வளர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் ஆடியன்ஸ் அப்படியே வச்சிருக்கிறதால கிளாஸ் எடுக்கிறேன் இந்த வயசுலயே நல்லா அவங்க சொன்னா இதெல்லாம் இவ்வளவு பேசுறாங்க. என்கிட்ட 12 வயசு பையன் தான் கேட்டான், செக்ஸி ஜுட்சு அப்படியே சொல்லிருக்கலாமே ப்ரோ அப்படின்னா. கேட்க நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பீப் வந்துடும் பரவாயில்லையா. பீப் ஜுட்சு எங்களுக்கு டிவில டெலிகாஸ்ட் பண்றப்போ டிராகன் பால் ஜி பார்த்த காலத்துல எனக்கு தெரியும் ஒரு எபிசோட் வரைக்கும் ஓகே அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதா திருப்பி ஃபர்ஸ்ட் டைம் போறோம். டேய் ஏன்டா அவ்வளவுதான் இருந்திருக்கும் அவன்ட்ட ரைட்ஸ். இவங்களே வச்சு பாருங்க, கிளைமாக்ஸ் வெயிட் பண்ணி பசிங்கிறது நெட் வரக்கூடிய நெட் காட்டு ரொம்ப பாவம். யூஎஸ்ல உட்கார்ந்து இருந்தது 5 மணிக்கு டிராகன் பால் ஜி போட்டான் கரெக்டா. அதுக்கப்புறம் 5:30 தள்ளா, எதுக்குடா டிராகன் பால் ஜி 1/2 மணி நேரம் தள்ளு, டியூஷன் போக லேட் ஆகுதுல்ல. ஆனா அந்த கார்ட்டூன்ங்கிற அந்த ஒரு கான்செப்ட் மாதிரி இப்ப ஆனிமேங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்களோன்னு தோணுது. ஆனிமே மார்க்கெட்டும் வளருது. ரொம்பவே லாக்டவுனுக்கு அப்புறம் தான் எனக்கு நினைக்கிறேன். லாக்டவுனுக்கு அப்புறம் டப்புங்கிறத தாண்டி எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. டீமன் ஸ்லேயர், ஒன் பீஸ்லாம் சொன்னா எல்லாருக்கும் தெரியும். ஃபுல்லா வருது. அதுக்கு இவரை கொண்டு போவாரு கேளுங்க, பிஆர்ல சில திருவிழா மாதிரி ஒன் பீஸ் ரேட்டுக்கெல்லாம் அப்படி படம் ஃபுல்லா கத்திக்கிட்டே இருந்தோம். எனக்கு எது கத்துறாங்கன்னு தெரியல. நான் வேற அவன சேனல் வேற வச்சிருக்கேன். பக்கத்துல கத்தியோட உட்காந்துருக்கான், ஒரு வயலின் ஒரு ட்ரக் மாதிரி தலையில வச்சு உட்காந்துருக்கான். என்னடா எப்படி இருக்கு, அதுல ஃபேன் வேற நல்லா இருக்கியா. ஜப்பான்ல பின்னாடியே பேசுறாங்க. ஒரு குரூப் வந்து அந்த அதுல வர பாட்டை ஜப்பான் எல்லாம் குரூப்ல அமைச்சிட்டு ஒன்னா ஜப்பான்ல பாடுறாங்க ஸ்கிரீனிக்கு முன்னாடி. நான் கூட சிங் பண்றேன் அடிச்சு ஒன் பீஸ் 2 போனப்பா வேற லெவல். நான் ஒன் பீஸ் பார்த்ததே இல்ல, அப்ப 4 எபிசோட் பார்த்தேன். எதுக்கு கத்துறாங்கன்னு தெரியல, எல்லாத்துக்குமே கத்தாரிட்டாங்க எந்த வரைக்கும். கண்டிப்பா அனிமி படம்லாம் வந்தா போய் பாத்துரு. நீங்களாம் போனீங்கன்னு தூங்கி வாங்க, எப்படி கேங் பேக் இப்ப வர்ச்சுவலா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தொண்டையை காட்டணும். வேற வழி இல்லாம ரெஸ்ட்ரிக்ட்ல போட வேண்டியதா போய் அண்ணே செக்ஸி ஜுட்சு
அதே மாதிரி வாய்ஸ் நோட் அனுப்புங்கண்ணே, பர்த்டே விஷ் ஆமா, அதெல்லாம் உண்டா? உண்டு அந்த வாய்ஸ் மாடுலேஷன்ல இது காரக்கெல்லாம் நிறைய வரும். காரகிட்ட பர்த்டே விஷ் கேக்குறானா? என்ன டிராமாடா உனக்கு? அவன் விஷ் பண்ணி ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பான். அது பியூட்டினா, ரிலேட்டபிள். எல்லா கேரக்டருமே யார் வேணாலும் ரிலேட் பண்ணிக்க முடியும். அது டெஃபினட்டா. அதோட தாண்டி வில்லனா வில்லன் அப்படின்னு சொல்லாம ஏன் அவன் வில்லனா கதையை கேட்கும் போது நீ வில்லனா இரு, தப்பே இல்ல. இவரை நருட்டோவே கன்ஃபியூஸ் ஆயிடுவான். இப்ப இவனை நான் அடிக்கிறதா என்ன பண்றது, கடைசியா போய் பேசியே திருத்திடுவான். பாத்தீங்கன்னா ஒனாயின்னு சொன்னா கொண்டுருவாங்க. ஆமா ஆமா, அது என்னது, அதுக்கு ஒரு பேர் இருக்கா? என்னது அது? அதுக்கு பேர் குராமா. குராமா. அது ஒனாயின்னு சொல்லக்கூடாது. 9-tailed fox தெரியாம 9 வாகனம்னு சொல்லிட்டோம். அதானே சொல்லணும். அந்த வாரம் எங்களுக்கு லைனா வந்தது 9-tailed fox சொல்லுங்க ப்ரோ, வாயில் அடிங்கன்றாங்க. ஆனா தமிழாக்கத்துல நாங்க ஏதாவது பண்ணணும்ல, இங்கிலீஷ்ல இருக்கிறது இங்கிலீஷ்ல சொல்ல முடியாது. பேசலாம் கூடாது, தமிழ்ல தான் ஃபுல்லா மாத்தி ஆகணும். ஃபுல்லா மாத்தணும்னு இல்லனே, ஓரளவுக்கு அந்த ஃப்ரீடம் கொடுப்பாங்க. இங்கிலீஷ் வார்த்தைகள் இப்போ ஹொக்காகே எல்லாம் நம்ம என்ன பஞ்சாயத்து தலைவர்னு சொல்ல முடியும் இல்ல, ஊர் தலைவர் இலைகளில் ஒளிந்த கிராமம். பட்டிக்காடு. இப்ப யாராவது ஒருத்தர் வந்து இதை நீங்க எப்படி வேணாலும் பண்ணுங்க ரைட்ஸ் வாங்கி கொடுத்தா இன்னும் தெரிக்க முடியும். மென்ஷன் பண்ணியாகணும் அந்த கண்டென்ட் வந்து வர்த்வைல். அதாவது வேலை செய்யறோம், அதுல நமக்கு வர காசு பத்துதோ இல்லையோ, லாபம் இருக்கோ இல்லையோ, அந்த கண்டென்ட் செய்யணும், அவ்வளவுதான். அதை நீ வந்து இப்போ ஃப்ரீயா பண்ணி கொடுன்னு கேட்டா கூட நாங்க எல்லாரும் பண்ண ரெடியா இருக்கோம். அது எது பார்க்க ஹாப்பியா இருக்குன்னா, அது என்னன்னு தெரியாம ஜாலியா இறங்குனதுக்கு அப்புறம் அது கொஞ்சம் ஃபேன்சி வாங்கி என்னடா பெருசா பண்ணிட்டு இருக்கும் போல, அந்த மொமெண்ட் தான் கேட்க நல்லா இருக்கு. எனக்கு இப்ப ஷிப்புடன் வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. அவ்வளவு சீரியஸா போகுது. ரொம்ப ஃபாலோ பண்றதால உங்களுக்கு தெரியும் நல்லாவே. ஆமா, சத்தியமா நான் ஷிப்புடன்ல ஒரு எபிசோட் கூட இது வரைக்கும் பார்க்கல. நான் பார்க்காத ரீசன் என்னன்னா, ஸ்கிரிப்டிங் பண்ணும்போது இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும். இப்ப பாத்துட்டோம்னா அந்த ஒரு சஸ்பென்ஸ்லயே வேலை செய்யறது நல்லா இருக்கும். சோ அந்த சஸ்பென்ஸ் மெயின்டைன் ஆகணும்னே நாங்க இன்னும் அந்த எபிசோட்ஸ் எதுவுமே பார்க்கல. அந்த ராவான எமோஷன் அப்படியே மெயின்டைன் பண்ணி இல்ல சம்டைம்ஸ் ஸ்கிரிப்டிங்னா நாங்க எப்படின்னா எழுத மாட்டோம், டைலாகாவே டப் பண்ணிடுவோம், மாக் டப்பிங் மாதிரி பண்ணிடுவோம் எல்லாருக்குமே. சோ மாக் டப் பண்ணும்போது டப்பிங்க நிப்பாட்டிட்டு அது பாட்டுல வீடியோ பாத்துட்டு இருப்போம், அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறந்துருக்கோம். இவன் ஒரோசிமாருவோட இன்ட்ரோ அப்பெல்லாம் வந்து பேசணும் அப்படின்றத மறந்துட்டு அவன் பாட்டு சீரிஸ் பார்த்துட்டு நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் இவன் தட்டி டேய் டப்பிங் பண்ணான். அந்த பிஜிஎம்லாம் சும்மா சிலுத்து வச்சிருப்பாங்க. அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து அனிமி பழசு வேற இல்ல, அதுக்கு யாருக்கு பார்த்தா. இப்போ நீங்க டப் பண்றப்போ எனக்கு ஜென்ரலா டப்ல பிடிக்காத மெயினான ஒரு விஷயம் என்னன்னா, ஜாப்பனீஸ்ல மியூசிக்கோட மிக்ஸ் நல்லா இருக்கும். மியூசிக் அப்படியே தெளிவா தெரியும், வாய்ஸும் மியூசிக் வந்து நல்ல ஒரே லெவல்ல இருக்கும். இங்கிலீஷ் டப்லயே ஜென்ரலா என்ன பண்ணுவாங்கன்னா, மியூசிக் பிஜிஎம் எல்லாம் கொஞ்சம் ஓவர் பண்ணிடுவாங்க, வால்யூம் லெவல் இன்னும் இது பண்ணிடுவாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீலிங் இருக்கு? என்ன ரீசன் சொல்லிடுறேன். இப்போ ஒரிஜினல் கண்டென்ட் தான், நம்ம அதை வந்து 100% மேட்ச் பண்ணவே முடியாது. ஸோ டப்பிங் அப்படின்னு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து வீடியோ கொடுத்துருவாங்க, ஒரு எபிசோடோடைய கண்டென்ட் வந்துடும், வீடியோ இருக்கும், எம்என்இ ட்ராக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரிஜினல்ல இருக்கிற பிஜிஎம் எல்லாமே அதில் வந்துடும். ஸோ இது என்னன்னா, இப்போ மிக்சிங் பண்றவங்க நாங்க டப் முடிச்சுட்டு சவுண்ட் மிக்சிங் பண்ணும்போது எல்லாமே நல்லா இருக்கும் கேட்க. டெலிகாஸ்ட்னு போகும்போது அதுக்குரிய ஒரு கம்ப்ரஷன் இருக்கும்ல, அந்த கம்ப்ரஷன் தான் பிரச்சனை. ஓகே. சோ ஜப்பான் டிவில பண்ணிக்கனா அவன் எவ்வளவு தூரம் கத்திட்டு சாதாரணமாவே ஜாப்பனீஸோட வாய்ஸ் அதுல பேசுறவங்க எல்லாம் பயங்கர ஹையா இருக்கும். நம்ம படமே அப்படிதான் இருக்கும். மியூசிக் ஆடியோ பொறுத்த வரைக்கும் அது மாஸ்டரிங்னு ஒரு இது சொல்லுவாங்க. அதான் சோ மாஸ்டரிங்னா எல்லா டிவைஸ்லயும் கேக்குறப்ப நமக்கு வந்து ஈக்குவலா நல்லா கேட்கணும்ன்ற மாதிரி. சம்டைம்ஸ் இது வந்து உங்களுக்கு என்னன்னா, மோர் ஓவர் பட்ஜெட்டும் ஒரு கன்சர்ன் இருக்கும். மாஸ்டரிங் வந்து பண்ணணும் அப்படின்னு நினைச்சா எப்படி வேணாலும் பண்ணலாம், பட் டிவிக்கு என்ன பண்ணாலும் ஓரளவுக்கு தான் கேட்கும், அதனால இருக்கிறது போதும் அப்படின்னு போயிடும். அது நம்மகிட்ட யார் டப்பிங் பேசுறவங்களுக்கு நருட்டோ இப்பதான் புரியுது, மிக்சிங் தாட்டி விடுறா போட்டு விட்டு இவரெல்லாம் மிக்ஸ் பண்றாரு, கத்திக்கிட்டே இருக்கான், நான் மிக்ஸ் பண்ண முடியல அப்படின்னு.
ஹென்டா ஏதாவது ட்ரை பண்றீங்க? அவங்க ஆல்ரெடி நருட்டோல 18+ பண்ண முடியல. டால்பி அட்மாஸ்ல பண்ணணும். தனியா ஒரு சேனல் ஆரம்பிச்சு சும்மா டெலிகிராம்ல விட்டாங்க. வியூஸ் மட்டும் நீங்க வேற இதுக்கு வந்து டெலிகிராம் லிங்க் எங்ககிட்ட கேக்குறானுங்க. நான் பல இடத்துக்கிட்ட கேட்டாங்க. அதான் பரவாயில்ல, நேரத்துக்கிட்ட கேட்டாங்க. அதெல்லாம் அப்படித்தான் சொல்லுங்க. டெலிகிராம்ல வராம பாத்துக்கன்னா நீங்க அடுத்த படம் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு இந்த பார்க்ல இருக்கும்போது ஒருத்தர் பசங்க வந்து பார்த்து போட்டோ எடுத்துறாங்க, சின்ன பசங்க. அப்ப எல்லாமே நருட்டோ ஃபேன்ஸ். நாங்க சொன்ன தமிழ் டப்பிங் பாக்குறோம், டெலிகிராம்ல வந்துரும் அப்படின்னா அப்படியே பார்த்தேன். டெலிகிராம் ஒரு ஆப் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. டெலிகிராம் டெய்லி பாத்துருவோம்னே. சரிப்பா, நன்றி. எம்எஸ் பிளேயர் மாதிரி அவருக்கு அது டெலிகிராம். ஆனா கரியர் வைஸ் எல்லாருக்குமே இது ஒரு பூஸ்ட்ண்ணே. ஆமா, சீரியஸா. ஆமா, 17 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். நாங்க என்ன பண்ணோம்னு எங்களுக்கே ஞாபகம் இல்ல. வாய்ஸ் ஆர்டிஸ்ட் ரொம்ப பிடிக்கும் அந்த ஆர்ட். நான் அவங்களுக்கான இது கிடைக்கலங்கிற ஒரு இது நானும் ஷாராக்கும் ரொம்பவே இருக்கும். நான் நிறைய டப்பிங் போல என்ஜாய் பண்ணுவோம். யாருமே நேர்ல போய் பார்க்கும்போது ஒரு இது வந்து இவர் தான் இது பண்ணதுன்னு சொல்லி அது எல்லாருக்கும் அது இருக்க போறது இல்ல. அது வந்து இப்ப நீங்க ஹாப்பியா சொல்றது நல்லா இருக்கு. காரணம் நருட்டோ சும்மா பண்ண படங்கள்லாம் நிறைய பக்கத்துல பார்க்கும்போது எல்லாம் நல்லா பாராட்டி பேசிட்டு இருப்பாங்க. நமக்கு நான் தான் பண்ணேன் சொல்ல முடியாது. அவதார் கரெக்டா பாத்துக்கிட்டு இருக்கோம். அந்த அவன் வந்து அவங்க அப்பா கிட்ட ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பான். அந்த மாதிரி சீன்லாம் போயிட்டு இருக்கு. அவன் வேற கரெக்டா வந்து ஏதோ நீர்மை அப்படி இப்படிலாம் பேசிட்டு இருப்பான். நான் ஃபர்ஸ்ட் காலைல ஒரு ஸ்கிரீனிங் போனா எல்லாம் வந்து ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் கூட போனோம், நல்லா என்ஜாய் பண்ணானுங்க. நைட்டு ஃபேமிலி எல்லாரும் கூடயும் போறேன். பின்னாடில இருந்துல இங்க பாரு நல்லா இருக்கும் அந்த சீன் சொல்லி போன்ல ரெடியா வச்சுட்டு உட்காந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்காக யாரா அவன் பேசிக்கிட்டே இருக்க, கட் பண்ண சொல்லுங்கடா பின்னாடில இருந்து. ஐயோ அப்படின்னு ஆயிடுச்சு. ஜேம்ஸ் கேமரனுங்க, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல. இல்ல இந்த ஜாக்கி சான்ல வந்து சின்ன வயசுல வந்து எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணவன் இவன் தான். இன்னும் வச்சு டெய்லி ரீல்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. யாருக்காவது ரொம்ப டிப்ரெஷனா இருந்தா அங்க இவன் தான் காதுல பேசிக்கிட்டு இருப்பான். ஒரு நாளில் வாழ்க்கை ஓடி போகாதுன்னு ஆரம்பிச்சிடும். நருட்டோல பாட்டுல வெட்டி போடுவானுங்கல்ல, ஏகப்பட்ட பாட்டு வெட்டி போடுவாங்க. ஏகப்பட்ட பேஜஸ் தான் இருக்கு. அவங்களாம் பேசிருக்காங்களா இன்ஸ்டாலயோ யூடியூப்லயோ அனிமி கட் பண்ணி பெரிய பெரிய பேஜ் வச்சிருப்பாங்களா? இன்ஸ்டாகிராம் எங்க எடுத்து காட்டணும்னா அது மட்டும் தான் இருக்கும். மெசேஜ் வந்தது வேற எதுவுமே இல்ல. என் ப்ரொஃபைல் யார் நாய் கூட சீண்டி இருக்காது. ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி ஒரு 200 ஃபாலோவர் பிரைவேட் ப்ரொஃபைலா இருந்தது. சரி இவனுங்க எல்லாம் பாவம் மெசேஜ் பண்றானுங்களேன்னு பப்ளிக் ஆக்கி வச்சேன். முடிஞ்சது. சுனாமி தான். இப்ப திரும்ப பிரைவேட் ஆக்கவே முடியாத அளவுக்கு போயிடுது. எடிட்லாம் பயங்கரமா பண்ணுவாங்க. நிஜமாவே அவங்க அதாவது தமிழ் பாட்டெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. ஃபைட் சீன்களை பிஜிஎம்லாம் உள்ள தள்ளுவாங்க. அந்த விக்ரம் மியூசிக் போட்டிருந்தாங்களே, நம்ம உட்காந்து பேசிட்டு இருந்தோம். நீங்க வந்து என்கிட்ட ஒரு இதுல கேட்பீங்க, நருட்டோ இது ஜோஜோவா வேற ஏதோ ஜோஜோவா அட்டாக் ஆன் டைட்டன் இல்லாம ஒன் பீஸ் அதுக்கு வந்து விக்ரம் பாட்டு என்ன சொல்லிட்டாரு இவ்வளவு ஐப்பா. இல்ல இவங்க குடுக்குற ஐப்ல நமக்கு அப்பப்போ ஒரு பீதி வரும். என்னடா இவனுங்க இது இவ்வளவு ஐப்பு குடுக்குறானுங்களே அப்படின்னு. ஒரு வேலை ஏதாவது தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவாங்களா? சாசுகேக்கெல்லாம் இருக்கு, சிம்பிளா நல்லா திட்டுவாங்க போட்டு. நருட்டோ அவ்வளவு கெஞ்சுறா அப்படியே அமைதியா மூடிட்டு உட்காந்துருக்கிற நீ. இதுல என்னன்னா அவன் பேசக்கூட மாட்டான், அவன் பாட்டு போயிட்டே இருப்பான். கொலாட்ரல் டேமேஜ் சாக்குறாங்க. ஒண்ணுமே பண்ணாம திட்டு வாங்கிட்டு இருப்பான். உலகம் ஃபுல்லா பொண்ணுங்களா வச்சிருக்காங்க. ட்ரீட்மெண்ட் போட்டு போ, சண்டை போட்டு வரோம், பத்திரமா பாத்துக்கோ. ஓகே பாஸ். அந்த இடத்துல ஒரு இது டிஃபர் ஆனது என்னன்னா சுனாடே. இன்ட்ரோடக்ஷன் ஞாபகம் இருக்கா இருக்காது? முடியாத இன்ட்ரோ. அதெல்லாம் என்ன பேசுறதுன்னு தெரியலங்க எனக்கு. நான் என்ன பேசுறேன் இதுல கக்காஷியும் ஜிராயாவும் நின்று கலாச்சிட்டு இருப்பாங்க. அது கவுண்டர் பண்ணி இது போட்டிருப்பாங்க. இந்த கடையில நீ எடிட் பண்ணி போட்டிருப்பானுங்க. அதுவும் நம்ம ஆளு வேற ஆனவனா ஜூம் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. ஜூம் பண்ணி என்ன பாக்குறாரு பார்த்தா தான் பாப்பாரு. ஆனா இந்த புக் எழுதுற கதையை ஷிப்புடன் அவ்வளவு நல்லா காமிச்சிருப்பாங்க. ஒரு கட்டத்துல இந்த மாதிரி புக்கு தான் எழுதுறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா ஒரு கட்டத்துல வந்து அவர் என்ன மாதிரி புக் எழுதியிருக்காரு அப்படின்றதுலயும் போகும்.
அது ஸ்டோரி இருக்கா? பயங்கரமான சொல்லாதீங்க வால்பேப்பர் சர்ச் பண்றதுக்காக நான் இந்த ஜெராயான்னு போட்டுட்டேன். முடிஞ்சுது. ஜெராயோட மொத்த வரலாறையும் போட்டான். என்னையா இப்படி கிடக்குறான்? எதுக்கியா தேடுறா? நான் சும்மா வால்பேப்பர் போடிக்கிட்டு வர தேடாத எல்லாரையும் சொல்லிடுவாங்க. அது அவ்வளவு மோசமா நடக்கிறது கூட பரவாயில்ல, லைனா நடக்கும். ஒண்ணு நடக்கும், இன்னொன்னு நடக்கும், அதுக்கடுத்து இன்னொன்னு நடக்கும். அவர்கிட்ட நான் டெய்லி பாத்துக்கிட்டு இருக்கேன். போன் பண்ணுறேன், தலை எதுவும் வந்துடாதுல, பாருங்க வரும் எனக்கு போன் பண்ணி அழுவீங்க. என்ன கன்ஃபார்ம் அடிச்சு சொல்றேன், அழுவீங்க அடிச்சு நான் சொல்றேன். போன் வரும் எனக்கு தெரியும், நான் வைக்கிறேன் அப்படி. நான் சும்மா ஒரு எபிசோட் ஷிப்புடன் பார்க்க ஆரம்பிக்கலாம், டிராவல் பண்றதுக்காக தான் ஆரம்பிச்சேன். அதை விடாம ஃபுல்லா பார்த்து முடிஞ்சது. ஏன்னா எடுத்தவனே காராவை தூக்குனாங்க. என்னடா எடுத்தவனே காராவை தூக்கினாங்க? என்ன தூக்குன மாதிரியே சொல்றேன். ஆமா அப்படிதான் ஆயிரம் பச்சை நல்ல ஒருத்தருக்கு இருந்தா காரா. நான் தான் காரா. ஷிப்புடன் டெலிகாஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் நீ என்ன உயிரோட இருக்குன்ற அதனால வீட்டுக்கு வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. எங்க இதை மண்ணால தூக்குங்க. எங்க கண்ணால மண்ணை தூக்கி எங்க மணல் முட்டைய கவனம் அப்படின்னு பின்னாடி காரெல்லாம் பயங்கர வில்லனா இருப்பான். இதுல செகண்ட் சீசன்ல அசால்ட்டா ஒருத்தன் வந்துட்டு போவான். அந்த ஏர்கட் வேரியேஷன் காட்டிருப்பாங்க, உட்கார வச்சிருவாங்க. ஒருட்டோல எல்லாரையும் அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. நருட்டோக்கு ஹேர் கட் டே, என்னடா அவங்க முடி நல்லா இருந்துச்சுடா, அவனுக்கு போய் ஒரு ஹேர் கட்ட பண்ணி வயசாயிடுச்சு இல்ல. பூனை மீசையை மட்டும் விட்டு வச்சானுங்க, நல்ல வேலை. அது பிறந்ததோடய வந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இவரெல்லாம் நருட்டோல வந்து இந்த டிகிரி முடிச்சிட்டாரு, PhD. இந்த ஆர்டிஸ்ட்ல அவர் மட்டும் தான் டிகிரி முடிச்சிருக்காரு நருட்டோவை பார்த்து ஃபுல்லா. ஆமா, சோ அவர் ஏதாவது வருதுன்னா முன்னாடியே சொல்லுவாரு, ஹிண்ட் கொடுத்துட்டு போயிடுவாரு. இது பாருங்க, அவரை கேளுங்க. ஃபுல்லா பாத்துட்டீங்க ஃபுல்லா முடிச்சிட்டீங்க? ஃபுல்லா இல்ல, ஒரு ஹாஃப் வரைக்கும் பாத்துர்க்கேன். பாதி. நம்பர் சொல்லுங்க, எபிசோட் நம்பர் கவுண்ட் சொல்லுங்க. ஒரு 420. அவர் இந்த டப்பிங்க்கு வந்தது அப்புறம் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நான் இது பண்ணுவேன்னு சொல்லிட்டு இல்ல வேற ஏதோ வாய்ஸ் டெஸ்ட்டுக்காக வந்திருந்தாரு. நருட்டோ நீங்க தான் பண்றீங்களா அப்படின்னா, ஆமா நாங்க தான் பண்றோம் அப்படின்னு. சரி ஓகே, எனக்கு தான் என்ன சொல்லுங்க. என்ன மாப்பிள்ள இதுக்கெல்லாம் ரியாக்ட் ஆகுறான்? கேட்பான். என்ன கண்ணெல்லாம் அவனுக்கு பெருசா ஆகுது, பெரிய ப்ராஜெக்ட். சரி கூப்பிடுறேன். ஷிகமாரு பயங்கர ட்ரெண்ட். ஷிகமாரு தான் ஷிகமாரு நின்னாரு. நீங்க ஷிப்புடன்ல பண்றப்போ ஷிகமாருக்குன்னு ஒரு செஞ்சு வச்ச மாதிரி ஒரு ஆர்க் இருக்கு. அந்த ஆர்க்ல கூட நைட் 2 மணிக்கு எங்க அம்மா சனி ஏன் அப்படி போட்டு அறுக்குற, நீ காட்டுல ஏன்டா கத்துற, அவனுக்கு தெரியாதுமா, உனக்கு பாவம் தெரியுமா? அந்த வரைக்கும் ஜாலியா இருப்பான், மாறி ஆக்கிடுவான். அதெல்லாம் பாக்கணும்னா சாவுடா, நீ சாவணும்டா, உனக்கு தேவைதான்டான்ற மாதிரி. நீங்க இவ்வளவு சொல்றது கேட்டது சரி, நம்ம ஷிப்புடன் நாமளும் பண்ணணும், இன்னும் வெறி அதிகமாகிட்டே இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா. பண்ணியே ஆகணும், பேச்செல்லாம் இல்ல, ஃபேன்ஸ் சொல்லிடுவேன் பாருங்க. ஷிப்புடன் பண்றீங்களா இல்லையா? ஒன் பீஸ் கண்டிப்பா வரணும் ப்ரோ. அதான் அந்த மாதிரி கண்டென்ட்லாம் வந்து ஒன் பீஸும் அடல்ட் கண்டென்ட் ஜாஸ்தின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அனிமையே அனிமேலயே எல்லாமே இருக்கு. அந்த இது சொல்லுங்க, அந்த லாலிபாப் ஜோக் சொல்லுங்களேன். இவருக்கு சாஞ்சியா ஐயோ 4Kids அனிமேஷன்ல குழந்தைங்களுக்கு பண்ணுன்றதுக்காக வாயில சிகரெட் வச்சிருந்ததை தூக்கிட்டு லாலிபாப் வச்சிருக்கிறோம். எல்லா அனிமேலையுமே மாங்கால ஃபுல்லா தம்மு இருக்கும். வேற ஒரு நாட்டுல சென்சாருக்காக தம்மு தூக்கிட்டு லாலிபாப் கொனானுக்கு நான் தான் பேச ஆரம்பிச்சேன். ஆக்சுவலி டிடெக்டிவ் கொனான். ஆமா, அது கொனானுக்கு பேச ஆரம்பிச்சேன். பட் டைம்ல அதால ஒரு 40 எபிசோடோட குவிட் பண்ண வேண்டியதா போச்சு அந்த ப்ராஜெக்ட். நீங்க சொன்ன மாதிரி அதுல தம்மு, தண்ணி, ஃபிகர் எல்லாம் அப்படிதான் இருக்கும் ஒரிஜினல்ல. ஜப்பான்காரங்க அவங்களுக்கு ஏஜ்ங்கிறது இது கிடையாது போல. நான் ஒண்ணு பண்ணுவேன், எல்லாரும் பாக்குறேன், எல்லாரும் பாத்து இப்பயே கத்துக்குங்க. கேட்டா 14 வயசுக்குன்னு வாங்க. இது நான் அப்பதான் நான் ரொம்ப நாளா பாக்காமல இருந்தேன். சின்ன குழந்தைங்க காட்டினா இருக்காது போல, கொலை வருது, கோர்ல வருது, செத்து கிடக்குறான். நீங்க டோக்கியோல இருந்து பாத்தீங்கன்னா ஜாலியா சூசைட் பண்ணிட்டு இருக்கோனுங்க. அடிக்கிறனா அடிக்கணும், அந்த கை எலும்பு உடையிறது, கைய முறுக்கிறது, விரல குழந்தைங்க எனக்கே வலிக்குதுடா. ஒரு நரம்பா பிஞ்சு வரும். நீங்க காரா ராக்லி இது பண்றப்போ அந்த ஃபைட் சீன் வர்றப்போ உங்க அந்த இது வந்துருக்கீங்க உங்களுக்கு? முடிச்சாச்சு. அதுதான் எப்படி சொல்ல, எனக்கு வந்து ஒரு ஒர்க்கா பார்க்கும்போது அது ரேஷா ஐயோ கத்துறானே சுமாரா அப்படின்னு. என்ஜினியர் வேற நம்ம எடுக்கும்போது வந்து டைலாக் எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில நான் கத்திக்கிறேன். இப்ப கத்துறேன்னா தொண்டை போயிடும். அதுக்கப்புறம் நாளைக்கெல்லாம் டப்பிங் இருக்கு நான் பேசுறேன். இப்படிதான் ஃபீல் போயிட்டு இருந்தது. பட் அதான் அந்த ஒரு ஸ்கிரிப்டிங்காவோ இல்லை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அந்த இன்ட்ரெஸ்ட்ல வந்து பயங்கர எமோஷன். நம்ம இது பண்ணியே ஆகணும், நம்ம இது பெர்ஃபெக்டா பண்ணணும், இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு தோணும்.
டெலிகாஸ்ட் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து இன்னும் இது பெட்டரா பண்ணிருக்காங்க நிறைய இருக்கும் அந்த மாதிரி சினாரியோஸ். நம்ம இந்த ப்ராஜெக்ட் மட்டும் கிடையாது, எல்லா ப்ராஜெக்ட்டுமே இது இந்த மாதிரி இந்த டயலாக் இப்படி மாத்தி போட்டிருக்கலாமே அப்படின்னு நமக்கு நிறைய ஃபீல் ஆகும். அதுக்கு நாங்க 2 பேரும் உட்கார்ந்து சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம். ஆமா, இந்த எபிசோடு நீ தானே பண்ண இப்படி பண்ணிருக்கலாமே, நீ காராவுக்கு இப்படி பேசிருக்கலாமே, எங்களுக்குள்ளே ஒரு நமக்கு தேவை, நமக்கு தேவை இல்ல. ஆனா அந்த கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் இருந்தா தானே growth. கண்டிப்பா ப்ரோ, அதுதான் சொல்றேன். ஃபேன்ஸ் அந்த விஷயத்துல ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்காங்க இந்த ப்ராஜெக்ட். கண்டிப்பா அனிமேல கண்டிப்பா உள்ள வந்துருவாங்க. அவங்க சொல்லுவாங்க நீங்க என்ன ஆனா ஒரு 10% இந்த கொடூர ஃபேன்ஸும் இருக்காங்க. ஏன்னா தமிழ்ல ஏன்டா பண்ணி கொலை பண்றீங்க அப்படின்னு. இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது? இப்போ வரணுங்கிற ஒரே விஷயம் தான் பெரிய ஹாப்பியா இருக்கு. இப்ப பாக்காதவங்க இது மூலமா பார்க்க ஆரம்பிப்பாங்கல்ல, அதுதான் முதல் விஷயம். லைவ் ஆக்ஷன் ஒன் பீஸ் எடுக்கிறதுக்கு காரணமே எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பார்க்கணும். அனிமேன்னு நீ விட்டுற கூடாது அப்படின்றது. அந்த லூஃபி ஒரு பாட்டு போடுவோம் ப்ரோ, நான் யூடியூப்ல லூப்ல போட்டு கேட்டுக்கிட்டே இருப்பேன் ப்ரோ. அது பாட்டுல அதெல்லாம் கேட்ட அப்புறம் இதெல்லாம் தமிழ்ல பண்ணா எப்படி இருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்ததே. எடுத்தீங்கன்னா ஜாலியா செட்டில் ஆயிடும். கதையே விடுங்க, நார்மலா நடந்து போயிட்டு இருக்கிறப்ப காமெடி நடக்கும், அவ்வளவு கோல்டா இருக்கும் காமெடி. அங்க அதெல்லாம் நீங்க தமிழ்ல மாத்திரம் சின்சானே பயங்கரமா இருக்கும். அங்கங்க மியூட்ல வரும், இங்கதான் வந்திருக்கு டப்பிங் பண்ண அமைதியில ஒண்ணுமே. நான் அதை பார்த்து ரொம்ப சாஃப்டான அனிமே பாட்டு பார்த்தா ஃபுல்லா டபுள் டைலாக் தான். அவங்க அப்பா இப்ப ஃபுல்லா அவன் அரையற ஏதோ பேசியிருக்கான், தமிழ்ல மாத்த முடியாது. அவன் கண்ணை செவக்கும் ஏதோ பேசிட்டான். ஆனா இந்த மாதிரி கண்டென்ட்டுக்கெல்லாம் வேற ஏதாவது ஒரு சோர்ஸ் கிடைச்சதுன்னா நல்லா இருக்கும். அதாவது அப்படியே குடுக்கறதுக்கு பண்ணணும்னு நினைச்சோம்னா பயங்கரமா பண்ணலாம். நெட்ஃபிளிக்ஸ் அது மாதிரி அப்ரோச் பண்ணா அதோட இந்த இதுல வருது, அதுல மத்த லாங்குவேஜ் ஆப்ஷன்லாம் அவங்க இது யோசிக்கிறாங்களா? ஸ்ட்ரீமிங் சர்வீஸ் அதான் இப்போ சீரிஸ் போனா அதுல தமிழ் இங்கிலீஷ் ஆடியோ அதான் இப்போ ஷிப்புடன் வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு. ஆனா என்ன நடந்திருக்கும்னா அவன் ஒரிஜினலுக்கு மட்டும் தான் ரைட்ஸ் வச்சிருந்திருப்பான் நெட்ஃபிளிக்ஸ்ல, தனியா காசு அவன் டப் பண்ண முடியாது. அத நம்மள ஒரு மார்க்கெட் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சாதான். ஆமா, ஆல்ரெடி இப்பயே வந்து அந்த கல்ச்சர் இங்க கொண்டு வராதீங்க, இங்க இருக்கிறது போதும். ஆனா எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேல அந்த ஆனிமே கல்ச்சர் வளரும். ஏன்னா நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இந்த ஒரு 5 மாசத்துலயே இன்ஸ்டாகிராம் பேஜ் கவுண்ட் எடுத்து பார்த்தோம், நருட்டோ உசுமாக்கி பேஜ் எத்தனை, வெறும் உசுமாக்கி பேஜ் எத்தனை எண்ணி பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் பேர் முன்னாடி உச்சியான்னு பட்டமே வச்சிருக்காங்க. நீங்க சொன்ன கதை வீட்டு பேரா ஊரு பேரா ஜாதி பேர் இருக்கு. என்ன ஆளுங்க உச்சி ஜாதின்ற 2 பேர் தான் இருக்கீங்க. ஆனா தம்பி அப்ப நான் சாய் உசுமாக்கி அப்படின்னு சொல்லலாம், செருப்பு கொண்டு அடிப்பாங்க. நருட்டோ ஷிப்புடன்ல சாயின்னு ஒரு கேரக்டரே வரும். வருது சாயின்னு ஒருத்தன் வருவான். இப்பதான் அவனை பாத்துக்கிட்டு இருக்கேன். அவன் ஒரு மாதிரி நல்ல கேரக்டர், செம்ம கேரக்டர், இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போகணுன்ற மாதிரி இருப்பான். ஆனா தேவையான இடத்துல வந்துட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிருவான். இதே மாதிரி யுருகா சென்சை வெயிட்டான ரோல். இதெல்லாம் அருண் அப்படிங்கிறவர் பேசுறாரு. ஜிராயாக்கும் யுருகா சென்சைக்கும் ஒருத்தர் தான். அப்படியா? ஆமா. சோ ரெண்டுமே மேட்சிங்கான கேரக்டர். ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறது ஃபர்ஸ்ட் எடுத்துனா அவர் தான் வருவார்ல. யுருகா சென்சை அவருக்கு ராமன், இன்னொருத்தர் ஐஸ்கிரீம். அந்த ஐஸ்கிரீம் கேக்குற விஷயம் ஆரம்பிக்கிறது நல்லா இருக்கும். இல்ல இன்னொரு அதுல ஷிகமாரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்போம். ஒரு ட்ரைனிங் செஷன்ல இவன் ஃபீல் பண்ணிட்டு இருப்பான், நம்ம கூட யாருமே இல்லையே அப்படின்னு. அப்போ அவர் அந்த ஐஸ்கிரீம் வாங்கிட்டு கொடுப்பாரு, அதுதான் ஹைலைட். அதான் அவர் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்பெல்லாம் ஜாலியா வந்து அவருக்கு தெரியும் ஃபீலிங் என்னன்னு புரியும், ஆனா காட்டிக்க மாட்டாரு. இவ்வளவுதான் கேட்டிருப்பா. ஆக்சுவலா ரோட்ல நடந்து போகும்போது ஒரு பையனும் அவங்க அப்பா எக்ஸாக்ட்லி ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருப்பான். அப்ப ஜிராயா திட்டிடுவாரு, நான் உனக்கு ட்ரைனிங் பண்ண வந்தேன், நான் பேரண்டிங் பண்ண வரல, கடைசியா வாங்கி கொடுத்துருவாரு. அது சொல்லாம அது அந்த ரசிங்கான் ட்ரைனிங் தான் நினைக்கிறேன். ரசிங்கான் ட்ரைனிங் எக்ஸாக்ட்டா. அந்த சீக்வன்ஸ் எல்லாம் தனியா கத்திக்கிட்டே கிடப்பான். இவன் அந்த ஆள் போயிட்டு வருவான், நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு. நீங்க ஏதோ பேசுறீங்கன்னு புரியுது, ஆனா என்ன பேசுறீங்கன்னு தான் புரியல. ஐயோ தாக்க போறாங்க, வெளியில போனீங்கன்னா இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா. ஆனா ஐஸ்கிரீம்னு சொன்னா எனக்கு இதை விட ஷிப்புடன் சீன் தான் போகுது மைண்ட். ஏன்னா அதை பார்த்துட்டா இதை விட அதுதான் மைண்டுக்கு வரும். நருட்டோ வந்து ஒரு 10க்கு ஒரு 9 கொடுத்தா
இன்டென்சிட்டி கொடுத்தா அது 3 டைம்ஸ் இருக்கும் ஷிப்புடன்ல எனக்கு தெரிஞ்சு. எமோஷனா இருக்கட்டும், ஆக்ஷனா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலயும் ரொம்ப சீரியஸ் ஆயிடும். அவங்க தான் வராங்களே ஆகாஷிக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க வாழ்க்கை இன்பம் துன்பம் அவங்க கொடுமை. அவங்க பிளாஷ்பேக் கேட்ட நருட்டோ தேவலாம் படம் அடே பெயின் வரும் நீ மட்டும் பாருங்க. இது அடையப்பா எனக்கு 7 சேனலுக்கு வீடியோ போடணும் பாட்காஸ்டும் கேட்கற பெயின் எங்கடா பாப்பா நீ வச்சிருக்க 1000 எபிசோடு பெயின் நீ முடிஞ்சிட நீ செத்த அனிமிக்க சாவா வேணாம். அது இவங்க அந்த சும்மியோனக்காவே எங்க பாட்காஸ்ட்ல ஹாஷிராமா டோபிராமான் அது பேருக்காகவே பார்க்கலாம் மாதிரி அது வரும்னே ஷிப்டன்ல பொறுமையா வரும்னே 1.5 வருஷம் பொறுமையா கக்காஷி. ஆனா நிஜமாவே இந்த ப்ராஜெக்ட் இந்த சேனல் எடுத்ததுக்கு சோனி ஏக்கு வந்து கண்டிப்பா ரீச் பண்ணணும்னு நினைச்சிருக்காங்கல்ல. ஸோ அது ரீச் ஆனதுமே ஒரு பெரிய விஷயம் தான். மற்ற லாங்குவேஜஸ்ல பார்க்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு. சேனல் தான் நருட்டோ ஒரு அனிமின்றத உள்ள கொண்டு வந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அனிமி அது முக்கியம் இல்ல. இதுக்கு எடுத்து இன்னொரு கேள்வி கேட்பேன், இல்ல திட்ட ஆரம்பிச்சிருக்கீங்க அனிமி எந்த கான்செப்ட் எந்த கான்செப்ட் கேட்பேன். இல்ல ஆக்சுவலா மித்த உடைக்கணும்னா ஜப்பான்ல பண்ற கார்ட்டூன் தான் அனிமே. அவ்வளவுதான். ஓ ஜப்பான்ல அது அனிமேன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். அனிமேட்டடா பண்றதுனால அனிமே. எப்படி பார்த்தாலும் கார்ட்டூன் தானே. அவசரப்பட்டியே குமார். அடுத்த கேஸ் லைஃப் தொலைஸ்டியே குமார் தான். ஒண்ணு இல்ல, அனிமேனா வெஸ்டர்னைசேஷன் இல்லாம அந்த ஜாப்பனீஸ் அந்த அவங்க குச்சி முடிச்சுக்கு ஏத்த மாதிரி குச்சியா இருந்தா அனிமி, தலைவாரி இருந்தா கார்ட்டூன். பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனிமேனா மத்த நார்மல் கார்ட்டூன் இப்ப சுட்டி டிவில எல்லாம் நம்ம பார்த்த டிராகன் பூஸ்டர் அதெல்லாம் பார்த்திருந்தோம் அப்படின்னா ஃபீலிங்ல அது இருக்காது. வருவாரு வில்லனா காலி பண்ணுவாரு. வில்லனுக்கு ஒரு கதை கொடுக்கறது அனிமே தான். ஆமா. நீங்க டப் பண்ணதுல ஒருத்தருக்கு உங்க ஃபேவரட் சீன் சொல்லுங்க. ஏன்னா நீ ஆரம்பி சாஸ்கே, உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல தெரியும். எனக்கு நான் ரொம்ப ஃபேவரட்டா ஃபீல் பண்ணதுன்னா இத்தாச்சி அவன் பாக்குறப்பதான். ஃபர்ஸ்ட் அந்த பார்த்தோனே அந்த கோபம் வரும் அவனுக்கு. ஆமா, அப்ப வரைக்கும் அமைதியா இருந்தவன். அவன் இத்தாச்சியை பார்த்தா மட்டும்தான் அவனுக்கு தொண்டன் ஒண்ணு இருக்குன்றதே தெரியும். அப்ப வரைக்கும் அமைதியா போவான். சாக்குரா வந்து பேசுவான், மதிக்க மாட்டான். சீப்பா கூட இல்ல, அவ்வளவுதான் அவன் ரியாக்ஷன், அவ்வளவுதான். ஆனா இத்தாச்சியை பார்க்கும்போது அவனுக்குள்ள இந்த இருக்கிற ஒரு கோபம், மொத்த நம்ம கிளானே அழிச்சிட்டாங்கிற ஒரு வெறி, அவங்க அண்ணனை கொன்னே ஆகணும். ஏன்னா அவன் இன்ட்ரோ எடுக்கும் போதே நல்லா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அவன் அதான் சொல்லுவான், என்னோட லட்சியமே வந்து என் கிளானை திரும்ப கொண்டு வரணும், அந்த ஒருத்தனை கொல்லணும் அப்படின்றது. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிச்ச சீனு. இவன் ஏன் இப்படி இருக்கான்னு நினைச்சிருக்கேன், அவனோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு இவன் வேற எப்படி இருப்பான்னு நினைச்சிருக்கேன். நீங்க ஷிப்புடன் பார்த்ததால உங்களுக்கு அந்த விஷயம் ரொம்ப கோவமா இருந்தது. ஏன்னா லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. ஆனா ஒரு கட்டத்துல அவன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிக்கும் போது அவன் மட்டும் என்ன பண்ணுவான், ஏன்னா ஒரு சீனே இருக்கும் நடுவுல. நருட்டோவை பார்த்து சொல்லுவான் அவன், நருட்டோவை பார்த்துட்டு உனக்கு அப்பா அம்மாவே இல்ல, உனக்கு அதை பத்தி தெரியாது, எனக்கு இருக்கு, நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லுவான். அது எவ்வளவு அது கேட்கும் போது மனசாட்சியே எல்லாம் பேசுறியடான்ற மாதிரி இருக்கும். ஆனா கொஞ்சம் அவன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிக்கும் போது இல்லாமையே பழகிட்டு வளர்றது வேற, இருந்து கையில இல்லன்னும் போது அது அவனுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அவ்வளவுதான். சோ எனக்கு அந்த அவங்களோட அந்த கிளாஷ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எமோஷனல் ஆஸ்பெக்ட்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து, நான் சோஜிக்கு பேசுறேன், அந்த சோஜி ஷிகமாரு ஃப்ரெண்ட்ஷிப் வரும்ல, சோஜி ரொம்ப குண்டா இருக்கேன், ஓ தள்ளிப்படா அப்படின்ற மாதிரி அந்த சின்ன சீன் தான் காட்டுவானுங்க. ஆனா அவ்வளோ டெப்த் இருக்கும் அதுல அந்த எமோஷன்ல. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி அவனுங்க எல்லா ஃப்ரெண்ட்ஷிப்புமே அது மட்டுமே கிடையாது, இந்த காரா டீமா இருக்கட்டும், இல்லை இந்த ஷிகமாரு டீமா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ரொம்ப அழகா காட்டியிருப்பானுங்க. எனக்கு ஒவ்வொரு சீனுமே பேசும்போது நல்லா இருக்கேன் இந்த சீன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது. நைஸ். எனக்கு வந்து அதான் சாஸ்கே கூட பேட்டில் பண்ணும்போது அவன் எல்லாம் ஆமா அதேதான் புரிய வைக்க ட்ரை பண்ணுவான். ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், நாங்கெல்லாம் அவங்க கூட இருந்திருக்கோம். அதே மாதிரி அவன் என்ன சொல்லுவான், நீ எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்த அப்படின்மா சாஸ்கேவை. இவங்க 2 பேரும் போட்டின்னு நினைச்சிட்டு இருப்போம் நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து. அந்த இடத்துலதான் சொல்லுவான், நீ எனக்கு இன்ஸ்பிரேஷன், நான் உன்கிட்ட பேசணும்னு நிறைய ட்ரை பண்ணிருக்கேன், பேச முடியல. அப்பதான் உண்மையே சொல்லுவான். ஆமா, அந்த இடத்துல சாஸ்கேவும் ஒத்துப்பான், நீ எனக்கு உண்மையாவே நல்ல ஃப்ரெண்டு தான், ஆனா எனக்கு வேற வழி இல்ல, இப்போ நான் கொண்டுதான். அவன் சொல்றது காரணமே என்னன்னா, நான் உன்னை அவ்வளவு க்ளோஸ் ஆக்கிட்டு ஃப்ரெண்ட் ஆனாதான் நான் உன்னை கொல்ல முடியும். ஆமா, அப்படின்ற ஒரு இது இருக்கும். ஏன்னா அவன் பவர் ட்ரிவனா போயிடுவான். எனக்கு பவர் வேணும், அவனை அடிக்கணும்னா கொல்லணும்னா எனக்கு பவர் வேணும். அவங்க அண்ணன் சொல்லிட்டு போயிருப்பான், அவன் க்ளோசஸ்ட் ஃப்ரெண்ட் நீ கொன்னாதான் உனக்கு பவர் கிடைக்கும். அதுவும் அந்த மொட்டை மாடியில, ஹாஸ்பிட்டல் மொட்டை மாடியில ஃபைட் நடக்குமே சாஸ்கே நருட்டோ. ஃபர்ஸ்ட் டைம் அவன் ரியலைஸ் பண்ண இவ்வளவு பவர்ஃபுல்லா என்ன விட அப்படிங்கிறது. காகாஷி நடுவுல வந்து அதை விட அவன் பின்னாடி போயிட்டு அது எவ்வளவு பெருசா பொழந்திருக்குன்னு பாக்கணும். அந்த டேங்க் உடைச்சு கிடக்குமா, அது ஒரு ஹைலைட். அதே மாதிரி சுனாடேவை கூப்பிட்டு வர்ற சீக்வன்ஸ், ஜிராயாவும் நருட்டோவும்
அவங்க அந்த சூதாட்டத்துல பிஸியா இருப்பாங்க, இவங்க போய் தேடி கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வர்றது, அந்த அம்மா சரி இப்போ கர்மத்தை ஏத்துக்கிறேன் அப்படின்னு வரும், ஏதோ இருக்கிற தொல்லையில இருந்து விலகுறேன் அப்படின்ற மாதிரி வரும். அதெல்லாமே ரொம்ப நல்ல சீக்வன்ஸ் ஜென்ரலாவே. ஆத்தாடி நம்ம எனக்கு பாத்தீங்கன்னா ஆக்சுவலா நான் 120th எபிசோட்ல வந்து ஜாயின் பண்ணனால அப்ப வந்தோடனே எனக்கு ஒரு பேட்டில் நடக்கும், அதுல முடிச்சு விட்டுருவாங்க, படிக்க ஆக்கி விட்டுருவாங்க. வர்றதுக்கு மேல ஃபில்லர் தானே ஃபுல்லா எல்லாம். ஆமா, எதுக்கு வரா எதுக்கு பேசுறா சம்பந்தமே இருக்காது, பேசிட்டு இருப்பான். ஆனால் நான் ஃபீல் பண்ணதுன்னா 120th வந்தா அப்பதான் ஒரு பேட்டில் போயிட்டு இருக்கு, வந்து அப்பயே பார்த்தா போட்டு தள்ளுவாங்க, படுத்து படுக்கையா கிடப்பான். இது இவன் ஏந்திரிப்பானா மாட்டானா, அதுலதான் கொஞ்சம் ஃபீல் பண்ண திரும்பி படுத்தே விட்டா அதுலதான் நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணேன். அவங்கள வந்து எபிசோட் பார்த்து ஃபீல் பண்ணாங்க, எபிசோட்ல சினாப்சிஸ் யாருக்குமே தரல போல, அப்படியே பேசுங்க. ஷிப்புடன் பார்த்தா இங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு. சோ இவனுக்கு இதுதான் சொல்லுப்பா. எனக்கு வந்து டெமாரி கூட பேட்டில் நடக்கிற அந்த டெமாரி ஷிக்குமாரி பேட்டில் நடக்கிற அது ஃபேவரட். இப்படின்னா பொண்ணுங்களை அடிக்கவே கூடாதுன்ட்டு மரத்தை கீழே உட்காந்துவான், அங்க இருந்தே முடிச்சிருவான் டெமாரியை. அந்த கேரக்டர் ஷிக்கமாரு எல்லாருமே ரிலேட் பண்ணிக்க முடியும், எதையுமே செய்யக்கூடாது, வாழ்க்கையில வந்து அப்படியே அமைதியா இருந்தா நல்லா இருக்கும். ஷிக்கமாருவோட பீக் என்னன்னா, எல்லாம் அந்த ஸ்டேடியம்ல இருக்கிற எல்லாரையுமே வந்து இது பண்ணிடுவான், அவன் பாட்டு படுத்திருப்பான், அடிபட்டு கிடக்கான்னு பார்த்தா நான் தூங்கிட்டு நாய் வந்து கிடைக்கும் சொல்லாதீங்க சொல்லாதீங்க, பக்குதான் பாஸ் நான் வீட்டுக்கு போறேன். அதே மாதிரி அக்கமாரு, காண்டட்ஸு இதெல்லாமே இம்பார்ட்டன்ட். அதுக்குன்னு ஆண்டோ பேசுற கேரக்டர் பேர் என்ன, கமகிச்சி. சீனியர்ஸ் எல்லாம் பாத்துட்டு என்ன சொன்னாங்க, ஏய் என்னடா அடி நாங்களே இவ்வளவு வருஷம் பண்றோம், என்னடா நீங்க ஒரு 4 வருஷத்துல இவ்வளவு பல வருஷத்துல வந்துட்டு இருக்கீங்க. இல்ல அவங்க என்ன என்ஜாய் பண்ணாங்க பாத்துட்டு. இப்பவும் சொல்றேன், இதை நாங்க பண்றோம் இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், இண்டஸ்ட்ரியில பெருசா நியூஸ் வராது வெளியில. ரொம்ப ரேரா 1-2 பேர் நல்லா இருக்குடா நீங்க மேல வர்றது நல்லா இருக்கு சந்தோஷமா இருக்குன்னு. இது எப்படின்னா, நேத்து தான் நான் ஃபர்ஸ்ட் டிடி புதியல சீரியல் நடிச்சிட்டு இருந்தேன். நான் அப்படிதான் கரியர் ஸ்டார்ட் பண்ணதே. அந்த டைரக்டர் போன் பண்ணி எனக்கு நேத்து வாழ்த்து சொன்னாரு, சூப்பர் உங்க வீடியோ எல்லாம் பார்த்தேன்டா, நீ அதை பத்தி பேசுனதெல்லாம் சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி இருந்தாரு. அந்த மாதிரி வரும்போது ஆப்வியஸ்லி ஓகே, 17 வருஷமா தெரிஞ்சதுக்கு இப்போ ஒண்ணு வந்திருக்கு நமக்கு போதும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஏத்துக்கணுமா நம்ம யோசிச்சேன்னு சொன்னல. பட் அப்புறமா தான் நாங்களே ரியலைஸ் பண்ணோம், வை நாட், நம்ம பண்றோம் நமக்கு பிடிச்சிருக்குன்றாங்க. இல்ல இத வச்சு உங்க கரியர் பூஸ்ட் ஆகி அடுத்த ஸ்டேஜ் நீங்க நடந்ததுன்னா லிட்டரலி கண்டிப்பா நடக்கும். No, already we are grateful to Naruto. Already we are so very much grateful to Naruto. ஏன்னா to be very precise, இவங்கெல்லாம் ஒர்க் பண்றாங்க, டப்பிங் அட் த எண்ட் ஆஃப் த டே காசுக்காக தான் பண்றோம். ஆனா இது வரைக்கும் அவங்களுக்கு பேமெண்ட்லாம் நான் டைமுக்கு கொடுத்ததே கிடையாது. ஆனாலும் ஒரு நாளும் கேட்டது கிடையாது, பேமெண்ட் கொடுக்குறீங்களான்னு கூட கேட்டது கிடையாது. இவனுங்களாம் வந்து அவங்க பாட்டில் ஒர்க்கு கூப்பிட்டா ஒர்க்கு முடிச்சுட்டு போயிடுவாங்க. வரும்னு அவங்களுக்கும் தெரியும், எனக்கும் வரும் நம்பிக்கை இருக்கு. எனக்கு வரும்போது அவங்களுக்கு தருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு, அவ்வளவுதான். சின்ன வயசுல அவங்க படிக்கிறது கேட்கலாமா, 410 எபிசோட் தரேன். ஒரு வார்த்தை இப்பதான் எனக்கு புரியுது, இந்த கேரக்டர் கதையை ஃபாலோ பண்றது செத்துறாதரா, நாளைக்கு வீட்டுக்கு தரணும், அடுத்த மாசம் ஈவி பில் இருக்குடா. ஸோ இன்னைக்கு ஒரு ஃபன்னான எபிசோடு நருட்டோ தமிழ். ஒரே ஒரு இவங்க தான் எதுக்கு எதிர்பார்ப்பாங்களா, சீன் ஏதாவது சும்மா 2 செகண்ட் பேசாது, அதனால கிளீஷாவா கேட்கறதா. ஓ வாய்ஸா ஒரு வேணாமா கேட்கறேன், வேணாம் பேசிரட்டும். அதனாலதான் சீன் கேட்டேன், சீன் பிடிச்ச சீன் நான் கேட்டதுக்கு அதை அப்படியே ஃபாலோ கொடுக்கலான்னு பார்த்தேன், அவங்க அப்படியே இதுல பேசிட்டாங்க. சரி நருட்டோ நீ ஆரம்பி. நருட்டோ தமிழ் டப் டீமோட உட்காந்து பேசிட்டு இருந்தது ரொம்ப சந்தோஷம். ஸோ விடைபெறதுக்கு முன்னாடி ஒருத்தர் அவங்களோட ஃபேவரட் லைன் வந்து டப் பண்ணதை பேசிக்கணும். தான் ஓகே, அவனோட இன்ட்ரோ சீன் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே, என் வாழ்க்கையில ஒரே ஒரு லட்சியம் தான், என் கிளானை திரும்ப கொண்டு வரணும், அப்புறம் அந்த ஒருத்தனை கொல்லணும்.
நீ பேசுறா காரா காரா வாங்க. சாண்டுக்குள்ள நீ மாட்டிட்டு இருக்கும்போது அந்த கிரஃப் வாய்ஸ்ல ஒண்ணு பேச தெரியுமா? பேசு. என்னடா வலிக்குதுன்னு கத்த வேண்டும். ரத்தம் வந்துரும். ஐயோ ரத்தம் அப்படின்ற டைலாக். சரி, இல்லன்னா அந்த ஃபைட் ஃபுல்லா நடந்ததுக்கு அப்புறமா கீழே தவந்துகிட்டு கேட்பான்ல நருட்டோ கிட்ட, நீ எதுக்காக அந்த ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்துற? சொல்ல நருட்டோ, எதுக்காக நீ அவங்கள காப்பாத்துற? சம்பந்தமே. ஸோ நருட்டோ பொறுத்த வரைக்கும் எல்லாமே எமோஷனல் டைலாக் தான். வந்து குறிப்பா நம்ம வந்து எதையுமே இதுதான் பெஸ்ட்னு சொன்னா அது வேற டென்ஷன் ஆவாங்க. எனக்கு ஃபேவரட் வந்து சாஸ்கேக்கு அவன் புரிய வைக்கிறது தான். அந்த இதுல வாட்டர் ஃபால். ஆமா, சாஸ்கே என்ன ஆனாலும் நான் உன்னை ஒரோச்சிக்குமாரு கூட போக விட மாட்டேன். அவன் கேட்பான், எதுக்கு நீயே இதெல்லாம் பண்றனா? ஏன்னா நீ என்னுடைய நண்பன் அப்படின்பா. ஸோ இங்க வந்துட்டீங்களா? சோ நெஜிக்கு பண்ணது எல்லாமே டோட்டலா ரொம்ப செட்டில்டா. அவன் எமோட் கூட பண்ண மாட்டான். ஒரு டைலாக்மே ரொம்ப என்னாச்சு நருட்டோ வந்துகிட்டு இருக்கியா, இப்போ அவளுக்கு பிரச்சனை தெரிஞ்சு நீ போறியா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி டோன்லயே தான் பேசுவான். ரைட்டு. இதை விட்டு நான் ரொம்ப என்ஜாய் பண்ண கேரக்டர், நான் லைக் ஒருத்தர் ரொம்ப அட்மையர் பண்ணி இந்த கேரக்டர் பேச ஆரம்பிச்சேன். அது ஆக்சுவலாக அவங்ககிட்ட கூட நான் சொல்லி இப்படிதான் பண்ண போறேன்னு சொல்லிட்டு. உங்க எல்லாருக்கும் பேட்மேன் ஜோக்கர் அவர் தெரியும். அவர் ஆக்சுவலா ஸ்ரீனிவாசமூர்த்தி அண்ணா அவர் பேசினது, அவர் ரொம்ப ஒரு மாதிரி சைக்கோஸ்டிக்கான டோன்ல பேசியிருப்பாரு. இவனுக்கு ஏன் ஒய் நாட் ஆல்ரெடி எப்படி பேசியிருப்பானு எனக்கு ஐடியா கிடையாது. கோன் ஐ கெஸ் அந்த 2 தலை வெளில ஒருத்தர் இருப்பாங்க அவனுக்கு. அவனே தான். ஸோ அவனுக்கு நான் இந்த ஒரு டோன் தான் யூஸ் பண்ணேன். அவங்கள வராங்கன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்காக போய் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கொண்டு போயிட்டு. ஸோ அவனுக்கு ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணி பண்ணேன். அதே மாதிரி இவங்களுக்கு எல்லாருக்குமே ஃப்ரீடம் கொடுத்துட்டோம் ப்ரோ. எப்படி பேசணுமோ நீங்க பேசுங்க. உங்களுக்கு அதுக்கு செட் ஆகுற மாதிரி நான் உட்கார்ந்து இதுதான் வேணும் அதுதான் வேணும் அந்த இதை எப்படி பிளான் சொல்லிடுவாங்க. எனக்கு மெசேஜ் வரும், ஃபார்வர்ட் பண்றேன். நீங்க உங்களுக்கு அவர் பேசுறதே ஒரு வாய்ஸ், யூனிக் வாய்ஸ். வாட்டர் டிராக். அதுதான் அந்த பேட்டில் நடந்துட்டு இருக்கும். டெமாரிங்க வந்து வெளியே வாடா அவனை வெளுக்க போறேன்னு காத்துட்டு இருப்பா. அவன் மரத்துக்கு உட்காந்துக்கிட்டு, நான் ஒரு மேகமா போனதுதான் எவ்வளவு நல்லா இருக்கும், காத்தடிக்கிற பக்கம் தானா போயிட்டு இருக்கலாம், அதுதான் என்னோட ஸ்டைல். ஆனா இந்த வாழ்க்கை என்ன கொண்டு எங்க நிறுத்தி இருக்கு அப்படின்னு பாப்பா. வெளியே வாடா கோலே. நல்லா இருக்கும். 2 பேருமே ஹென்டாய்க்கு பேசலாம். மைண்ட்ல வச்சுக்கிறேன். ஹென்டாய் வந்தா இவங்க இந்த வீடியோ ஓடிறப்ப எந்த ஹென்டாய்க்கு டப்போ நான் கமெண்ட்ல விடுங்க ஜமா விடுங்க, சொன்னா கேளுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ். Thank you so much. ஒட்டாக்குள்ள இவனை சிரிச்சது இவர் சொன்னதெல்லாம் மறக்க மாட்டேன். ப்ரோ இவங்கெல்லாம் அந்த ஸ்டார்டிங்ல இருந்து டிராவல் பண்றாங்க, அவங்களுக்கு தெரியும் ப்ரோ நான் எமோஷன் இதை நான் நடுவில் வந்து பார்த்துட்டு ஓ இவனுக்கா அவனுக்கு பார்த்தா இவன் நான் கேட்குறேன். ஆனால் எப்படி போகலாம் ஆக்சுவலாக செம்ம தேங்க்ஸ் சொல்லணும் இன்ஜினியர்ஸ்க்கு தான் 2 பேருமே. செம்ம கம்ஃபர்ட் ஜோனு. இவன் இந்த நாள் சொல்லிட்டு உனக்கு எப்படி வேணுமோ பேசுடா, ஏன்னா அப்பதான் அந்த ஸ்டுடியோக்கு ஃபர்ஸ்ட் என்டர் ஆகுறேன், எப்படி வேணுமோ பேசுடா பாத்துக்கலாம் அப்படின்னாங்க. அந்த இன்ஜினியர்ஸ் ப்ரோ போதும் ப்ரோ பிரச்சனை நல்லா இருக்கு வரல அப்படின்னா நான் ஏத்துக்கிறேன் நீங்க லைட்டா போதும் அதனால கம்ஃபர்டபுள் அவங்களாம். ஐயோ